ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. நான் மியூட் பண்ணிட்டீங்களா எல்லாரையும்? பிரபு மியூட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க் யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை 18 நாள் செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி நம்ம இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் கேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மாஹ்யம் ததாந்தி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபடகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகல ரகுநாதம் பீதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகல லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चाता देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. எல்லா பயணங்களுமே ஒரு அடி எடுத்து வைப்பதிலேயே ஆரம்பிக்கப்படுகிறது. நாமும் இந்த பகவத்கீதை 18 நாட்கள் அப்படிங்கிற இந்த செஷனுக்குள்ள இந்த ஆன்மீக பயணத்தை ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சு நம்ம இன்னைக்கு இந்த பயணத்தை துவங்குகிறோம். சோ இது பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல். இத ஒரு 18 நாள்ல படிக்கணும் அப்படிங்கிறது இயலாத காரியம். சோ இத இப்ப அப்ப எதுக்காக இந்த 18 நாள் கிளாஸ் அப்படின்னா இட் இஸ் அன் ஓவர் வியூ. சோ அதுல முக்கியமா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம். அதாவது இஸ்கான் மேங்களூரு இதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை நல்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். சோ இந்த ஓவர் வியூல உங்களுக்கு இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும் விதமாகத்தான் இந்த 18 நாட்கள் கிளாஸ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சோ நான் மறுபடியும் சொல்றேன், இட் இஸ் அன் ஓவர் வியூ. நீங்க டீப்பா தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க முன்னேறி போகலாம். சோ என்னுடைய அட்மினை நான் வெல்கம் பண்ணிடுறேன். பாலாஜி பிரபு, ஹரே கிருஷ்ணா. இவர்தான் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, இவர்தான் நம்மளுடைய அட்மின். உங்களுடைய இந்த சில இந்த ஜூம் சம்பந்தமான டவுட்ஸ் ஏதாவது இருந்தா அவர் உங்களுக்கு கண்டிப்பா கிளியர் பண்ணுவாரு. வேற இந்த சப்ஜெக்ட் சம்பந்தமான டவுட்ஸ் இருக்கும்போது நீங்க சாட்ல நீங்க கிளாஸ் முடிஞ்சோம்னா போட்டீங்கன்னா நான் அப்பவே நான் உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா நான் தீர்த்து வைக்க முயற்சி பண்றேன். நம்ம இன்னைக்கு இந்த செஷனுக்கு போகலாம். பிரபு ஷேர் பண்றீங்களா பிரபு? எஸ் மாதாஜி. சரி.
18 நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த புக், நம்ம பகவத்கீதை இஸ்கானோட பகவத்கீதையில கொடுத்திருக்கிற தலைப்பு. ஏன் இந்த உண்மை உருவில் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி பிரபுபாதா வந்து ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அப்ப நம்ம இத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பிரபு. மறுபடியும் இந்த செஷன்ல வந்து கலந்துட்டு இருக்கிற பக்தர்கள் அனைவரையும் வருகன்னு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். என்னுடைய பணிவான வணக்கங்களை பெங்களூரு இஸ்கான் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் யார் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இஸ்கான் நிறுவனர் ஆச்சாரியர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இவர்தான். நம்ம இப்ப 18 நாட்கள் நம்ம வந்து யாருடைய போதனைகளுடைய அடிப்படையில வந்து நம்ம இத பத்தி பேச போறோம் அப்படின்னா, இவருடைய இந்த ஆச்சாரியருடைய டீச்சிங்ஸ அதனுடைய அடிப்படையா தான் வச்சு நம்ம வந்து பேச போகிறோம். சோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய இந்த ஆச்சாரியரை பத்தி கொஞ்சம் விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து செஷனுக்கு போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம பிரபுபாதா இஸ்கான் அப்படிங்கிற இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம், உலகளாவிய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து இந்தியால வந்து ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா அவர் ஆரம்பிக்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து அதற்கான சப்போர்ட் வந்து இல்ல. அதனால வந்து அவர் மேற்கத்திய நாடுகள்ல தான் வந்து அவருக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சதுனால ஃபர்ஸ்ட் இஸ்கானை வந்து அவர் வந்து நியூயார்க்ல தான் ஆரம்பிச்சாரு. சோ அவர் அந்த ஆச்சாரியர் வந்து எந்த வருஷம் ஆரம்பிச்சார் அப்படின்னா 1966 வருடம் ஜூலை மாதம் இஸ்கான் அப்படிங்கிற உலகளாவிய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறார். சோ அங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணார். சோ இங்க வந்து சப்போர்ட் இல்ல. சோ அங்க வந்து சப்போர்ட் கிடைச்சதுனால அங்க வந்து ஆரம்பிக்கிறார். இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரபுபாதரும் அவருடைய சீடர்களும் சான் பிரான்சிஸ்கோல ரத யாத்திரை வந்து நடத்தி கோலாகலமாக ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். சோ இது ரத யாத்திரை நம்மளுக்கு தெரியும். பூரி ஜெகநாதருடைய ரத யாத்திரை நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? 2 வருஷமா வந்து நடக்கல. சோ அது வந்து நம்ம இதுலதான் பார்த்துட்டு இருக்கோம் டிவில இல்லைங்களா? சோ அதுக்கு மக்கள் யாருமே கலந்து கொள்ள முடியல. இந்த வருஷம் கலந்து கொள்ள அனுமதிப்பார்கள் நினைக்கிறேன் நான். சோ அந்த பூரி ஜெகநாதருடைய யாத்திரையை வந்து சான் பிரான்சிஸ்கோல வந்து நடத்தி அவள் வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். சோ இதற்கான 3 ரதங்கள் யார் யாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஸ்ரீ ஜெகநாதருக்கும் பலதேவருக்கும் சுபத்ரமைக்கும் 3 ரதங்கள். சோ அந்த மாதிரி விக்கிரகங்கள் 3 விக்கிரகங்கள் இதையெல்லாம் எங்க உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்தியால இல்ல, அமெரிக்காவில உருவாக்கப்பட்டது. 3 ரதங்களும் 3 விக்கிரகங்களும் உருவாக்கப்பட்டு ரத யாத்திரையை வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப கோலாகலமா கொண்டாடினார்கள் அப்படின்னு நம்ம இந்த பிக்சர் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, குட்டி பிரபுபாதா இந்த சின்ன வயசுலயே பிரபுபாதர் என்ன செய்கிறார் அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆச்சாரிய வைஷ்ணவ குடும்பத்திலே வந்து பிறந்தார் பிரபுபாதர். அப்போ அந்த பக்தி அப்படிங்கிறது அவருக்கு ரத்தத்திலேயே ஊறி இருந்தது. சோ அவர் சின்ன வயசுல இருக்கும் போதே, பாலகனாக இருக்கும் போதே தன்னுடைய தந்தையாரிடம் போய் கேட்கிறார், நான் வந்து ரத யாத்திரை வந்து நடத்தணும், அதுக்காக எனக்கு சின்னதா ரதம் எல்லாம் செஞ்சு கொடுங்க, டேட்டி விக்கிரகம் எல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கிறார். அவருடைய அப்பாவும் தந்தையாரும் சின்ன ரதங்களும் சுவாமி விக்கிரகங்களும் செய்து, ராதா கோவிந்தருடைய விக்கிரகங்களும் செய்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. உடனே அந்த குழந்தை தன்னுடைய பக்கத்து வீட்டுல தன்னுடைய நண்பர்களை எல்லாமே சேர்த்து வைத்து கொண்டு அந்த ரதத்திற்கு நல்ல வர்ணம் பூசுவது என்ன, அந்த டேட்டிஸை அலங்கரிப்பது என்ன அப்படின்னு அவர் வந்து அந்த ரத யாத்திரையை வந்து சிறப்பாக தன்னுடைய நண்பர்களுடன் வந்து கொண்டாடி மகிழ்கிறார். அவங்க அம்மாவும் அந்த குழந்தைகளை ஊக்குவிக்கும் விதமாக ஸ்வீட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை சிறப்பாக கொண்டாட அனுமதிக்கிறார்கள். அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பிக்சர்ல பாக்குறோம். இந்த பிக்சர்ல யாரு அப்படின்னா, ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருக்கிறார். யார் இவர் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்தான் ஸ்ரீல பிரபுபாதருடைய குருநாதர்.
ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். இவரை தான் நம்ம இந்த பிக்சர்ல பாக்குறோம். இவரை எந்த வருஷம் அவரை ஸ்ரீல பிரபுபாதா மீட் பண்றார் அப்படின்னா 1922வது வருஷம் அவரை மீட் பண்றார். 1933வது வருடம் அவர் தன்னுடைய குருநாதரிடமிருந்து தீட்சை பெற்றுக்கொண்டார். தீட்சைனா உங்களுக்கு என்ன தெரியும். சோ அவர் தீட்சை பெற்றுக்கொண்டார். சோ ஸ்ரீல பிரபுபாதர் இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட்டு இருந்தாலும் கூட கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும் அப்படிங்கறதுல ரொம்ப முனைப்பாக ஆர்வமாக அவர் ஈடுபாட்டோடு வேலைகள் செய்து கொண்டிருந்தார். 1959வது வருடம் அவர் சந்நியாசம் வாங்கி கொண்டார். சந்நியாசம் வாங்கி கொண்டு தன்னுடைய இல்லறத்தை துறந்து அவர் பிருந்தாவனத்துக்கு போய்விட்டார். அங்க போய் ராதா தாமோதர் கோயில்ல அவர் இருந்துகிட்டு தன்னுடைய ஆன்மீக பணிகளை அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். அவருடைய குருநாதர் அவருக்கு 2 கட்டளைகள் இட்டிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புக் டிஸ்ட்ரிபியூஷன், அப்புறம் நம்மளுடைய கிருஷ்ண பக்தியை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பரப்புறது. இந்த 2 கட்டளைகளை தான் தன்னுடைய குருநாதரிடமிருந்து ஸ்ரீல பிரபுபாதா பெற்றிருந்தார். சோ அவர் என்ன செய்வார், நம்முடைய வெளிநாட்டிலே நம்முடைய இந்த கிருஷ்ண பக்தியை பரப்பணும் அப்படின்னா அவங்களுக்கு புரிஞ்ச லாங்குவேஜ்ல புக்ஸ் எல்லாம் இருந்தாதான் அவங்க அதை படிச்சு பார்ப்பாங்க. நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருந்தது. ஸ்ரீல பிரபுபாதர் ஆங்கில புலமை வாய்ந்தவர். அதனாலதான் அவருடைய குருநாதர் அந்த புக்ஸை எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னார். இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா ஈஸியா அவங்கள ரீச் ஆகும், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற பீப்புளை ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. சோ அதனாலதான் அவர் தன் எல்லா ஸ்கிரிப்சர்ஸையும் அவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். அந்த கோயில்ல பிருந்தாவனத்திலே அந்த கோயில்ல உட்கார்ந்துட்டு அவர் தனி ஒருவராக அமர்ந்து கொண்டு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குவார். மற்ற நேரம் எல்லாமே அவர் மொழிபெயர்ப்பார், அப்புறம் அதை சரி பார்ப்பார், அப்புறம் அதை பிரிண்டிங் கொடுக்கறது, அதை பப்ளிஷ் பண்றது அப்படின்ட்டு இந்த வேலைகளிலே தான் ஈடுபட்டு கொண்டிருந்தார். சோ அந்த பிருந்தாவனத்திலே இருந்து டெல்லிக்கு அந்த பிரிண்டிங் எல்லாம் கொடுக்கணும், அதெல்லாம் சரி பார்க்கணும், அதெல்லாம் இருக்கீங்களா, எடிட்டிங்லாம், அந்த வேலைகள் எல்லாம் செய்வதற்கு பிருந்தாவனத்திலே இருந்து டெல்லிக்கு நடந்தே போவார். சோ அந்த மாதிரி போகும்போது அவருக்கு சன்ஸ்ட்ரோக் வந்திருக்கு. ஆனாலும் அவர் அதை பெரிதாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. சோ இந்த மாதிரிதான் தன்னுடைய குருநாதரிட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு அவர் கிருஷ்ண பக்தியை பரப்புவதிலே முழுமையாக ஈடுபட்டிருந்தார். அவர் கீழே இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் இந்திய தலைவர்களிடம் மட்டுமல்ல உலக தலைவர்கள் பலரிடமும் கிருஷ்ண பக்தியை பற்றி எடுத்துரைத்தார் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்த பிக்சர் பிரபு, அடுத்த ஸ்லைட். ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதா 1965வது வருடம் அமெரிக்காவுக்கு பயணம் செய்தார். எப்படி பயணம் செய்தார் அப்படின்னா, இந்த கப்பலுடைய பெயர் ஜலதூதா அப்படிங்கிறது. சோ இந்த ஜலதூதா அப்படிங்கிறது ஒரு கூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு கப்பல். இது பயணிகள் கப்பல் கிடையாது. சோ இந்த கப்பல்ல போய் பர்மிஷன் கேட்கிறாரு. நான் சுமதி மொரார்ஜி அப்படிங்கிறவர் தான் இந்த கப்பலுடைய ஓனர். சோ அவர் அந்த கப்பல் தலைவர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி பயணம் செய்யணும் அமெரிக்காவுக்கு அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கு அப்ப வயசு 70. இந்த வயசுல நம்ம எல்லாம் என்ன செய்வோம், ரிட்டையர் ஆயிடுவோம். சோ பொறுப்புகளை எல்லாம் நம்ம பிள்ளைகிட்ட அவங்க கிட்ட எல்லாம் மத்தவங்க கிட்ட எல்லாம் ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் எல்லாத்திலிருந்தும் ஃப்ரீயா இருக்கணும். ஆனா நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ் அதெல்லாமே இருக்கு இல்லைங்களா. சோ இப்ப ரிட்டையர்ட் லைஃப் தான் நம்ம அனுபவித்துக் கொண்டிருப்போம் இந்த வயசுல. ஆனா பிரபுபாதர் 70வது வயசுலே கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக இத்தகைய ஒரு சரக்கு கப்பல்ல பயணம் செய்ய அனுமதி கேட்கிறார். அவங்க முதல்ல சொல்றாங்க, உங்களோட வயசுக்கு இந்த கப்பல்ல பயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப கடினம் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒத்துக்கவே இல்லை. அவருடைய பாக்கெட்ல 40 ரூபாய் தான் இருக்கு. சோ அந்த வயசுல கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக அவர் அந்த கப்பலிலே பயணம் செய்கிறார். அப்படி பயணம் செய்யும் போது அவருக்கு 2 முறை ஹார்ட் அட்டாக் வருகிறது. சோ அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தவே இல்லை. அவருடைய போக்கஸ் எல்லாமே தன்னுடைய குருநாதர் இட்ட கட்டளையாகிய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போய் கிருஷ்ண பக்தியை பரப்பணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் மனசுல இருந்தது. சோ அவர் போய் அங்க இந்த கப்பல்ல பயணம் செய்கிறார். அங்க போய் ரீச் ஆயிடுறார். பிரபு, அடுத்த பிக்சர் பாத்தீங்கன்னா,
இங்க வந்து என்ன அப்படின்னா நியூயார்க்ல ஒரு பார்க், பப்ளிக் டாம்கின்சன் ஸ்கொயர் பார்க் அப்படிங்கிறது அந்த பார்க்கினுடைய பெயர். இந்த பார்க்ல வந்து போய் உட்கார்ந்துப்பார். 2 மணிக்கெல்லாம் போயிடுவார். அவருடைய இந்த இது இருக்கு இல்லைங்களா, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கத்தால், இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அங்க உட்கார்ந்து வாசிச்சுக்கிட்டே மகா மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிப்பார். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை வந்து ராகமா சொல்ல ஆரம்பிப்பார். சோ முதல்ல வந்து கொஞ்ச நாள் வந்து எல்லாரும் பார்த்தாங்க, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தாங்க. அடுத்த நாள் வந்து அவர் அந்த அந்த இசை, அந்த சொற்கள், அந்த மந்திர சொற்கள் அவர்களை வந்து ஈர்க்கிறது. சோ கொஞ்ச நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் அந்த இளைஞர்கள், யுவதிகள் எல்லாரும் அவரை சுத்தி நின்னுட்டு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சொல்ல வருதோ இல்லையோ அவங்க எல்லாம் அவரை சுத்தி நின்னுட்டு நடனமாட ஆரம்பிக்கிறார்கள். சோ இஸ்கான் அப்படிங்கிற அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் ஆரம்பிப்பதற்கு இந்த இடத்துலதான் முதல் விதை வந்து ஊன்றப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த பிக்சர்ல இவங்க யாரு அப்படின்னா தெரியும் உங்களுக்கு எல்லாம், ஜார்ஜ் ஹாரின்சன் மியூசிஷியன், சரிங்களா? இவங்க கிட்ட எல்லாமே யாரெல்லாம் உலக புகழ் பெற்றிருக்கிறார்களோ அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து கிருஷ்ண பக்தி வந்து பரப்புகிறார். அவர் என்ன சொல்றார், கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு இனத்திற்கோ, ஒரு மதத்திற்கோ, ஒரு நாட்டிற்கோ அது வந்து இட் இஸ் ஒரு இது கிடையாது, அது எல்லோருக்கும் பொதுவானது அப்படிங்கிறார். சோ அதுதான் வலியுறுத்தி சொல்வார். இது வந்து கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு சாராருக்கு மட்டுமே சொந்தம் அல்ல, உலகம் முழுவதற்கும் வந்து சொந்தம் அப்படிங்கறத வந்து வலியுறுத்தி சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுதான் சொல்றேன், உலகத் தலைவர்கள் பலரிடமும் வந்து கிருஷ்ண பக்தியை பற்றி பேசுகிறார். சோ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பழக்கம் இருக்கு நம்ம நாட்டுல, மார்னிங் எந்திரிச்சோன்னு நியூஸ் பேப்பர் படிக்கணும் அப்படிங்கிறது. சோ அந்த நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ரீல பிரபுபாதா என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். அந்த பத்திரிகையினுடைய பெயர் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிறது. சோ அதுல வந்து பகவானை பற்றி நிறைய விஷயங்கள் எழுதி அதை வந்து மக்களிடம் வந்து பரப்புகிறார், படிக்க செய்கிறார். இங்க என்ன, இந்த பிக்சர்ல என்ன அப்படின்னா 70க்கும் மேற்பட்ட நம்முடைய சாஸ்திரங்கள், சோ இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே வந்து அவர் ஆங்கிலத்திலே வந்து மொழிபெயர்த்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. ஹரே கிருஷ்ணா. இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா 1965 77க்குள்ள அவர் வந்து 12 முறை உலகம் முழுவதுமே சுற்றி வருகிறார். எதற்காக அப்படின்னா கிருஷ்ண நாமத்தை, கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக 25 நாடுகளுக்கு வந்து பயணம் செய்கிறார். சோ அந்த வயசுல நம்ம எல்லாம் இவ்வளவு தூரம் நம்ம வந்து நம்மளால டிராவல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதே வந்து ரொம்ப இல்ல, நம்மளால முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். 70 வயசுல சோ இந்தியால வந்து எத்தனை முறை பயணம் செய்திருக்கிறார் பாருங்க. பிரான்ஸ்ல 6 முறை, ஜெர்மனி, பிஜி, ஸ்வீடன், மலேசியா, சுவிட்சர்லாந்து, யுனைடெட் கிங்டம், கனடா, கென்யா, ஈரான், வெனிசுலா, நெதர்லாண்ட்ஸ், இந்தோனேஷியா, சவுத் ஆப்பிரிக்கா, மொரீஷியஸ், நியூசிலாந்து, ஜப்பான், யுஎஸ்ஏ, ஆஸ்திரேலியா, ஹாங்காங், மெக்சிகோ, இத்தாலி, பிலிப்பைன்ஸ். சோ இத்தனை நாடுகளுக்கும் வந்து அவர் வந்து பயணம் செய்திருக்கிறார். இவ்வளவு நாடுகள்ல பயணம் செய்து கிருஷ்ண பக்தியை பரப்பி 108 கிருஷ்ணர் ஆலயங்களை வந்து நிறுவி இருக்கிறார். சோ இது வந்து இமாலய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வயசுல பகவானுடைய கருணை அவருக்கு ஏராளமாக இருந்ததுனால அவர்னால இதையெல்லாம் சாதிக்க முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. இவங்க யார் அப்படின்னு கேட்டா நம்ம இஸ்கான் பெங்களூர்ல டெய்டிஸ் விக்கிரகங்கள். சோ இவங்கதான் வந்து பிரதான விக்கிரகங்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர். சோ பேர் இவங்க 2 பேருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர். சோ இஸ்கான் பெங்களூரு, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த கோயில் வந்து எங்க அமைந்திருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெங்களூர்ல இருக்குது. அட்ரஸ் பாத்தீங்கன்னா தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மேங்களூர், கர்நாடகா 575002. இந்த கோயிலை நடத்துகிறவர் நிறுவனர் யார் அப்படின்னு கேட்டா HG நாமநிஷ்டா தாஸ்
அவர்தான் நம்மளுடைய டெம்பிளோட பிரசிடென்ட். அவர் பிடெக் படிச்சிருக்கார். ஐஐடி கான்பூர்ல அவருடைய இந்த படிப்பை முடித்துக் கொண்டிருக்கிறார். சோ இவர் தான் நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட். நீங்க மேங்களூர் சைடோ இல்ல அந்த பக்கம் போக உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பா நம்மளுடைய கோயில்ல போய் விசிட் பண்ணி நம்ம பகவானுடைய ராதா கிருஷ்ணருடைய அனுக்கிரகத்தை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இந்த பகவத்கீதை அப்படிங்கறத பத்தி மகாத்மா காந்திஜி என்ன சொல்லியிருக்கிறார், ஐன்ஸ்டீன் என்ன சொல்லியிருக்கிறார், உலக தலைவர்கள் எல்லாம் இதை பற்றி பேசி இருக்கிறார்கள். சோ இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பகவத்கீதை என்பது நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்டு ஒரு காவிய வேதம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே அதுல தீர்வு இருக்கிறதா? ஆமா, இருக்கிறது. கவலைகள், நம்முடைய கவலைகள் பல. மீள்வது எப்படி அப்படின்னா இங்க இருக்கு சொல்யூஷன், பகவத்கீதையில இருக்குது. சோ அது ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு கூட சொல்லலாம். மகாத்மா காந்தியால் ஆன்மீக டிக்ஷனரி அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். சோ நிறைய பேர்த்துக்கு ஒரு என்ன சொல்றது, கிரியா ஊக்கி மாதிரி செயல்பட்டு இருக்கிறது அப்படிங்கறது நம்மளுக்கு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறது. அடுத்தது பிரபு 2 பார்ட்டிசிபென்ட்ஸ் ஹேண்ட்ஸ் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஒன்னு சாவித்ரி மாதாஜி இன்னொருத்தங்க புது டிவோட்டி ஐ திங்க். ஓகே. கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். ஃபர்ஸ்ட் பகவத்கீதையை எடுத்து படிக்கும் போது நம்மளுக்கு அவ்வளவா ஒண்ணும் புரிஞ்ச மாதிரி தெரியாது. ஆனா அதை ஊன்றி படிக்கும் போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். சோ அது நம்மளுக்கு புதிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், புது அர்த்தங்களை கொடுக்கும், மனதுக்கு நிறைவை கொடுக்கும், மனதுக்கு நிம்மதியையும் கொடுக்கும். சோ இதை படிச்சு பார்த்தவங்க கண்டிப்பா இதை உணர்ந்திருப்பார்கள். சோ அதுதான் மகாத்மா காந்திஜியும் இங்க சொல்றாரு. இப்ப ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. அதாவது பகவான் தான் மிகப்பெரிய என்ஜினியர், பகவான் தான் மிகப்பெரிய ஆர்கிடெக்ட், அவர் தான் மிகப்பெரிய டாக்டர். சோ அவருக்கு மிஞ்சி அவருடைய படைப்பு தான் இது எல்லாமே. அவருடைய படைப்புக்கு முன்னாடி நம்மளுடைய படைப்பு அவர் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காருன்னு நமக்கு எல்லாம் தெரியும். மற்றவங்களுடைய மனிதர்களுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி அவர் தன்னுடைய இதை சொல்லியிருக்கிறார், கருத்தை பகிர்ந்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த பகவத்கீதையை யாரிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இங்க ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. இந்த பிக்சர்ல பாருங்க, ஒரு கிருஷ்ணரோட பிக்சர், அதுக்கப்புறம் பிரம்மா, நாரதர், அதுக்கப்புறம் குருமார்கள் எல்லாம் வந்திருக்காங்க, மத்வாச்சாரியார், அப்படி லைனா வராங்க. சோ இந்த பிக்சர் எதுக்காக இங்க கொடுத்தாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சோ நம்ம சார்ஜ் பண்றோம் நம்மளுடைய போனை. அப்ப அதுல ஏதாவது நடுவுல கட் இருந்துச்சுன்னா சார்ஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டா ஆகாது. அப்போ சோர்ஸுக்கும் ரிசீவருக்கும் நடுவுல ஏதோ ஒரு தடங்கள் இருக்கு, அதனால சார்ஜ் ஆக முடியாது. அதை சார்ஜ் ஆகாததுனால அதை பயன்படுத்தவும் முடியாது. சோ அதனாலதான் தொடர்பு இல்லை, ரெண்டுத்துக்கும் நடுவுல கனெக்ஷன் இல்லை. அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பகவத்கீதையை கேட்கும் போது ஒரு பாரம்பரியத்தின் மூலமா ஒரு சீடர் பரம்பரையின் மூலமாக ஒரு குருவிடம் இருந்துதான் நாம் பகவத்கீதையை தெரிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா இடைச்செருகள் இல்லாமல், தன்னுடைய கருத்துக்களை திணிக்காமல், பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்பவர்கள் இந்த குருமார்கள்.
ஆனா இப்போ நிறைய பேர் வந்து 700க்கும் மேற்பட்ட உரைகள் வந்து பகவத்கீதைக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுல எவ்வளவு வந்து தகுதியுடையவராக தரமுடையவதாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா இட்ஸ் அ கொஸ்டின் மார்க் தான். அதனால நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு இருக்கு, நமக்கு டைம் இல்லை. அதையெல்லாம் படிச்சு பார்த்து உண்மையை புரிஞ்சுக்கிறப்போ நம்மளுக்கு டைம் இல்லை. இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபாஸ்ட் வேர்ல்டு இல்லைங்களா? நம்ம எல்லாமே வந்து 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி நம்ம ஃபாஸ்டா எல்லாமே நம்மளுக்கு ஃபாஸ்டா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பரம்பரை மூலமாக வந்த சீட பரம்பரை மூலமாக வந்த ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம வந்து சேஃபா இருப்போம். நம்ம வந்து யாரும் தவறாக வழி நடத்த முடியாது. அதனாலதான் கிருஷ்ணர் மூலமாக வந்த, கிருஷ்ணருக்கு அப்புறம் வந்து பிரம்மாவுக்கு அப்பாறு நாரதர், அப்புறம் மத்வாச்சாரியார் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா வந்து 32வது குருவா வந்து இங்க இருக்கிறார். உங்களுடைய பகவத்கீதை உண்மையுருவில் புக் இருந்துச்சுன்னா நீங்க வந்து அந்த முன்னுரை பகுதியில லாஸ்ட் பேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும் யார் யாரெல்லாம் அடுத்தடுத்து குருமார்கள் வந்திருக்கிறார் அப்படின்ட்டு. அதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதா வந்து 32வது குருவாக வந்து இருப்பார். சோ இந்த சங்கிலி தொடர் மூலமாக வந்த குருவிடமிருந்து நாம் கேட்கும் போது நம்மை யாரும் தவறாக வழி நடத்த முடியாது. சோ ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு சாட்டை கொஞ்சம் டிசேபிள் பண்ணுங்க பிரபு. எனக்கு நடுவுல வர்றதுனால எனக்கு இது மறையுது. ஓகே சாட் பாக்ஸ் டிசேபிள் பண்ணுங்க. சோ கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடமாகும். சோ 18 நாட்கள்ல நம்மால் அதை வந்து செய்ய முடியாது, ஆய்வு செய்ய முடியாது. படிச்சு பார்த்து அதை பத்தி சந்தேகங்களை தெரிந்து கொள்ள 18 நாள்ல முடியாது. அப்போ இந்த 18 நாள்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இது வந்து கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த உரையாடல். சோ இட் இஸ் அ கான்வர்சேஷன். சோ அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது, அந்த எண்ண ஓட்டத்திலே வந்து நம்ம வந்து கவனம் செலுத்துகிறோம். சோ இந்த மாதிரி அவங்களுடைய கான்வர்சேஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளுடைய ஆர்வம் தூண்டப்படுகிறது. பகவத்கீதையில இவ்வளவு விஷயம் இருக்கிறதா, இவ்வளவு நாள் எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு எனக்கு ஒரு டிவோட்டி போன 24th பேட்ச்ல கூட சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் வந்து பகவத்கீதையில இருக்கும் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் எனக்கு தெரியல, அட்லீஸ்ட் நான் இப்பவாச்சும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து என்னோட பகிர்ந்துக்கிட்டாங்க. சோ கீதையை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை வந்து தயார் செய்கிறோம். உங்களுடைய ஆர்வத்தை தூண்டி நீங்க வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இந்த 18 நாட்கள்ல ஒரு ஓவர்வியூ மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ISKCON பெங்களூரு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவத்கீதை வந்து எந்த மனநிலையில் பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனனுடைய கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ அங்க நம்மளுக்கு ஏன் தெரியும் பகவத்கீதை எந்த சிச்சுவேஷன்ல பேசப்பட்டது, போர் நடக்க போகிறது, ஒரு சைடு வந்து கௌரவ படைகள், இன்னொரு சைடு வந்து பாண்டவ படைகள். அர்ஜுனனுடைய தேரோட்டியாக பகவான் வந்து இருக்கிறார். அர்ஜுனர் வந்து பகவானிடம் வேண்டிக் கொள்கிறார், 2 சேனைகளுக்கும் நடுவே கொண்டு போய் நிறுத்துங்க அப்படின்னு கேட்கிறார். கேட்டதுக்கு அப்புறம் அவருடைய மனநிலை வந்து மாறிவிடுகிறது. சோ அவர் கலங்குகிறார், மயங்குகிறார், சோ வருத்தப்படுகிறார். சோ இந்த மாதிரி ஏன் அப்படி நடந்தது அப்படின்னா, அப்படி ஏற்பாடு செய்தவரே பகவான் தான். அர்ஜுனரை வந்து ஒரு மாயைக்கு உட்படுத்தி, ஒரு அறியாமைக்கு உட்படுத்தி அவரை வந்து கேள்விகள் கேட்க செய்கிறார். சோ அது யாருக்காக அப்படின்னா, அதெல்லாம் இந்த உலக மக்களின் நன்மைக்காகத்தான். சோ அந்த மாதிரி அர்ஜுனருக்கு ஒரு குழப்பமும் கலக்கமும் ஏற்பட்டு அவருக்கு சந்தேகம் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கல அப்படின்னா பகவத்கீதையை பற்றி பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. சோ இது வந்து மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக பகவானால் செய்யப்பட்ட ஏற்பாடு. சோ அது அர்ஜுனனை அறியாமையில் விழச் செய்து அவரை வந்து கேள்விகள் கேட்க செய்து அவர் வந்து அனைவரின் நலனுக்காக பதில் உரைக்கிறார். சோ இதுதான் வந்து பகவத்கீதையினுடைய மனநிலை. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனுடைய தீர்க்கமற்ற தன்மை. சோ 2 படைகளுக்கும் நடுவில் தேரை வந்து கொண்டு வந்து நிறுத்த சொல்றார். குருச்சேத்திர போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து சிரமப்படுகிறார். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த பக்கத்துல நிற்கிறவர்கள் எல்லாருமே தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய குருமார்கள்,
தன்னுடைய சொந்தக்காரர்கள், நண்பர்கள், வெல்விஷஸ் எல்லாருமே இருக்காங்க. ஐயோ இவங்களையா கொல்ல போறேன், நான் செய்ய மாட்டேன் இங்க போறேன் அப்படின்னு வந்து அவர் வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைகிறார். சோ இதன் விளைவாகத்தான் பகவத்கீதை வந்து பேசப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. கீதா மகாத்மியம். சோ கீதை பகவத்கீதையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். நம்மளுக்கு தெரியும், இந்த பௌதீக வாழ்க்கை துயரங்கள் நிறைந்தது, துன்பங்கள் நிறைந்தது. ஒரு சின்ன இன்பம் வந்துச்சுன்னா அடுத்து ஒரு துன்பம் பெருசா காத்துட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி சைக்கிள்ல நம்ம வந்து விழுந்து விழுந்து வந்து எந்திரிச்சு வந்துகிட்டே இருக்கிறோம். சோ இந்த மாதிரி துயரங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படிங்கறத நம்ம எல்லாருடைய ஆசையுமே. நான் வந்து எதுலையுமே வந்து ஏமாற்றப்படக்கூடாது, எனக்கு எந்த ஏக்கங்களுமே இருக்கக்கூடாது அப்படிங்கறத நம்மளுடைய ஆசை. அப்படி நினைச்சா நம்ம என்ன பண்ணணும்? இந்த பயம், இந்த வாழ்க்கை வந்து இந்த கலியுகத்திலே, இந்த பௌதீகத்திலே வாழ்வது அப்படிங்கிறது நம்மளை வந்து அச்சுறுத்தி கொண்டேதான் இருக்கிறது. சோ அந்த அச்சுறுத்தல்களிலே இருந்து விடுபடணும், இந்த பயத்திலே இருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கையை வந்து நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த மனித பிறப்பு எடுத்ததன் நோக்கமே வந்து ஆன்மீகத்திலே ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். நாய் பூனைகள் எல்லாம் பக்தி செய்ய முடியாது, மனிதர்களால மட்டும்தான் நம்மளுக்கு பக்தி செய்ய முடியும். 84 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. அதுல எத்தனாவது பிறவி நம்ம எட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. சோ எப்படியோ நம்மளுக்கு இந்த தடவை வந்து மனித பிறவி கிடைத்து விட்டது. சோ இந்த பிறவியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இங்க வந்து பகவத்கீதை சொல்றது. பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவானுடைய கருணையினாலும் அவருடைய அருளாலும் நம்ம எத்தனையோ ஜென்மங்கள்ல தெரிந்தும் தெரியாமலும் செய்து மூட்டை மூட்டையா சேர்த்து வச்சிருக்கிற பாவங்கள் எல்லாம் தீயிலே பட்ட தூசாக கரைந்து காணாமல் போக்கிவிடும். சோ ரொம்ப அட்டென்டிவா பக்தியோட படிக்கும் போது இது கண்டிப்பா நடக்கும். ஹரே கிருஷ்ணா. கீதா மகாத்மியத்துல ஒரு முக்கியமான ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சர்போபனிஷதோ காவோ துக்தா கோபாலநந்தன பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா உத்தம் கீதாமிருதம் மகத். எல்லா உபனிஷத்துக்களின் சாரம். சோ 108 உபனிஷத்துக்கள் இருக்குது. சோ அந்த 108 உபனிஷத்துக்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஜூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் பகவத்கீதை தான். அதனாலதான் கீதோ உபனிஷத் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த பகவத்கீதை அப்படிங்கறத எதுக்கு ஒப்பிடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பசுவுக்கு ஒப்பிடுகிறார்கள். அப்ப பசு இருந்ததுன்னா அந்த பசுவை கறக்கிற ஒரு இடையர் குல பையன் இருப்பான். அது யாரு அப்படின்னு கேட்டா நம்முடைய பகவான் கிருஷ்ணர் தான். சோ அதுக்கு கன்றாக நிற்கிறது யாரு அப்படின்னு கேட்டா, பால் கறக்கணும்னா கண்ணுக்குட்டிய பார்த்தாதான் பால் சுரக்குமே இந்த பசுக்கு. சோ அது யாரு அப்படின்னு கேட்டா, அந்த கண்ணுக்குட்டியா இருக்கிறது அர்ஜுனர் தான். சோ அர்ஜுனர் மட்டுமல்ல, அர்ஜுனரும் அறிவு சான்ற பெரியவர்களும் தூய பக்தர்களும் பகவத்கீதை அப்படிங்கிற அந்த அமிர்த பாலை வந்து குடிக்க வேண்டியவர்கள். சோ நாம் எல்லாரும் இன்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தொடர்ந்து குடிப்போம். சோ இதுதான் வந்து கீதை மகாத்மியத்தினுடைய சிறப்பு அப்படின்னு இங்க வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு விளக்குகிறது. ஹரே கிருஷ்ணா. இங்க இந்த செஷனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீல பிரபுபாதாவை பத்தி நான் உங்களுக்கு சொன்னேன். 32வது குருவா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அந்த 32வது குரு அப்படின்னு சொன்னேன்னு பாத்தீங்களா, அது 4 சம்பிரதாயங்கள் இருக்கிறது. நம்முடைய இந்தியாவிலே 4 புகழ்பெற்ற சம்பிரதாயங்கள் இருக்கிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லார்ட் பிரம்மா அவர் வந்து உருவாக்கின சம்பிரதாயம் அதுதான் வந்து கௌடிய மத்வ சம்பிரதாயம். சோ இந்த சம்பிரதாயத்திலே பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் இதுல வந்தவர் தான் நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா. சோ இதுல முக்கியமான குருமார் யாரு? குரு யாருன்னா மத்வாச்சாரியார். சோ நீங்க அந்த புக் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் அந்த மத்வாச்சாரியார் அப்படிங்கிறது. அந்த பகவத்கீதையோட முன்னுரையில லாஸ்ட் பேஜ்ல. அடுத்த சம்பிரதாயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ சம்பிரதாயம். சோ லட்சுமி தாயார்னால உருவாக்கப்பட்டது. அதுல முக்கியமான குருவார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் தான் முக்கியமான குரு. அடுத்தது 3வது சம்பிரதாயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ருத்ர சம்பிரதாயம். அதாவது ருத்ரர் அப்படின்னாவே தெரியும் லார்ட் சிவா.
சோ அவர்னால உருவாக்கப்பட்டது. அதுல முக்கியமான குரு யாருன்னா விஷ்ணு சுவாமிகள் தான் வந்து முக்கியமான குரு. அடுத்து 4வது ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது, குமார சம்பிரதாயம். அதாவது பிரம்மாவினுடைய 4 குமாரர்கள். சோ அந்த சம்பிரதாயத்துல முக்கியமான குரு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிம்பார்க்காச்சாரியார். சோ இந்த 4 சம்பிரதாயம் வந்து அத்தன்டிக் சம்பிரதாயம். எது இந்த 4 சம்பிரதாயத்துல எதை வேணா நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பெரியவர்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. சோ நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். இதுலதான் வந்து ஸ்ரீல பிரபுபாதா வந்து இருக்கிறார். சோ மத்வாச்சாரியாரை மிகப்பெரிய குருவாக கொண்டு. சோ இதுல வந்து 700 ஸ்லோகங்கள் வந்து நம்மளுக்கு இந்த பகவத்கீதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல 575 ஸ்லோகங்கள் வந்து பகவான் பேசுறார். அர்ஜுனன் 83 ஸ்லோகங்கள் பேசுகிறார். அப்புறம் சஞ்சயன் கூட பேசுகிறார். அப்புறம் திருதராஷ்டிரர் ஒரு ஸ்லோகம் பேசுறார். சோ இந்த மாதிரியான யார் யார் எத்தனை ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பே வந்து எடுத்து சொல்லி இருக்கிறாங்க. சோ பகவத்கீதை முக்கியமாக 5 விஷயங்களை பேசுகிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பகவானை பற்றி, ஈஸ்வர அப்படின்னா பகவானை பற்றி சொல்லுகிறது. சூப்பர் சோல், சோ பரமாத்மா. அடுத்தது வந்து ஜீவாத்மா, உயிர்வாளிகளை பற்றி பேசுகிறது. 3வதாக பிரகிருதி, அதாவது இந்த இயற்கையை பற்றி பேசுகிறது. அடுத்து 4வதாக காலம், சோ டைம், சோ இதை பற்றி பேசுகிறது. 5வதாக கர்மா. சோ இந்த 5 விஷயங்களையும் தெளிவாக விளக்குகிறது. இந்த 5 விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் சொன்ன ஈஸ்வரா, ஜீவாத்மா, பிரகிருதி, அடுத்து காலம், இந்த 4மே எட்டர்னல். ஆனா இந்த 5வதாக சொன்ன பாத்தீங்கன்னா கர்மா அப்படின்னா அது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. கர்மா அப்படின்னா செயல்கள். சோ செயல்கள், நம்ம காலையில எந்திரிச்சிருந்து தூங்க போற வரைக்கும் நம்ம செயல்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். சோ அந்த செயல்களின் மூலமாக நமக்கு வந்து பாவ புண்ணியங்கள் வந்து சேர்க்கிறது. சோ இந்த கர்மா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு அடுத்த பிறவியை கொடுக்கக்கூடியது. சோ நம்ம செய்கின்ற ஆக்டிவிட்டிஸ் மூலமா நம்மளுக்கு வந்து மறுபிறப்பு நம்மளுக்கு இதன் மூலமாக தான் நமக்கு கிடைக்கிறது. சோ இதுதான் வந்து நம்ம பகவத்கீதை நம்மளுக்கு விளக்கி சொல்லுகிறது. இப்போ நம்ம வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். எல்லாம் டிவோட்டிஸ் வந்து யாராவது 2 பேர் வந்து நீங்க திரும்ப சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சங்கல்பம் அப்படின்னா இந்த 18 நாள் நாங்க வந்து தொடர்ந்து தவறாமல் கலந்து கொள்வோம் அப்படிங்கிறது தான், வேற ஒண்ணும் கிடையாது. பிரபு யாராவது ரைஸ் ஹேண்ட் பண்ணாங்கன்னா அவங்க 2 பேர்த்த வந்து அன்மியூட் பண்ணுங்க பிரபு. டிவோட்டிஸ் யாராவது ஓகே. சீதா லட்சுமி மாதாஜி, கிருஷ்ணா ஜெயந்தி. சீதா லட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. அன்மியூட் பண்ணிட்டாங்க மாதாஜி, சொல்லுங்க. Thank you ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ரிப்பீட் பண்ணுங்க. நான் ஸ்ரீ கிருஷ்ணா கோவிந்தரின் கருணையினாலும் ஸ்ரீல பிரபுபாதரின் அருளாலும் கருணையினாலும் 18 நாட்கள் பகவத்கீதை வகுப்பை தவறாமல் தொடர்ந்து கலந்து கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன். ஒரு தடவை ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Thank you. பிரபு மியூட் பண்ணிடுங்க. பண்ணியாச்சு மாதாஜி. கீதா மகாத்மியம் ப்ளே பண்ணலாமா? டைம் இருந்தா பின்னாடி ப்ளே பண்ணலாம் பிரபு. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நானு. ஓகே ஓகே. சாப்டர் 1 அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனின் கவலை. விஷாத அப்படின்னா கவலை. யோகம் அப்படிங்கிற சொல்லுக்கு a link between soul and super soul அப்படின்னு நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். நம்ம யோகமும் வேற வேற. இப்போ இந்த காலத்துல இருக்கிற யோகா அப்படிங்கிறது பிசிக்கல் எக்ஸசைஸ். இந்த யோகம் அப்படிங்கிறது நம்மையும் பகவானையும் இணைக்கின்ற ஒரு லிங்க்.
அப்படின்னு தான் நம்ம இங்க அர்த்தம் எடுத்துக்கணும். சோ அர்ஜுனரின் கவலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாரணீஸ்வரி மாதாஜி வந்திருக்காங்க. வெல்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்கள கோ-ஹோஸ்ட் பண்ணிடுறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்டவத் ஹரே கிருஷ்ணா. பிரணாம் எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் உங்களை கோ-ஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. Okay, okay. Good. Actually, I am able to see good amount of devotees after a long time, Mathaji. After a long time, I am able to see. So, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஸோ உங்க எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்கான் மங்களூரு சார்பா உங்களை எல்லாரையுமே நான் வரவேற்கின்றேன். இந்த ப்ரோக்ராம் பாத்தீங்கன்னாக்கா 18 நாட்கள் பிரயாணம் உங்களுக்கு நல்ல அற்புதமாக நடக்கணும். இந்த ஞானத்தை நீங்க வந்து இதனுடைய முக்கியத்துவத்தை நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிவோட்டிஸ் இருப்பீங்க. ஸோ அதனால வந்து அந்த ஃபர்ஸ்ட் டேவே உங்களை பார்க்கணும்னு நினைச்சுதான் நான் வந்தேன். யூஸ்வலா லாஸ்ட் டே தான் வந்து பார்ப்போம். லாஸ்ட் டேல பாத்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதனால அந்த சமயத்துல உங்களை நான் நேரடியா பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் டேவே வந்திருக்கேன். ஸோ ப்ரோக்ராமை பத்தி ஐ திங்க் மோஸ்ட்லி நம்ம சுகன்யா மாதாஜி அருமையா விளக்கி இருப்பாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் எப்படி ரன் பண்றாங்கன்னுட்டு. ஸோ 18 days ப்ரோக்ராம் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் கூட வந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபியூச்சர்ல. பட் ஆனால் ஒரு 5 minutes மாத்திரம் நான் இதை சொல்லிட்டு ஐ வில் லீவ் பிகாஸ் ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப் மாதாஜி கிளாஸ் வந்து லிட்டர் கண்டினியூ. ஸோ நீங்க எல்லாருமே இந்த 18 நாட்கள் பிரயாணம் முடிச்சப்போ பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் பக்தி சேவையில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான நிலைகள்ல வந்து நீங்க போகலாம். ஒன்னு சீரியஸ் ஸ்டடி, இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸோ எனக்கு இந்த எக்ஸாம் இதெல்லாம் எனக்கு முடியாது, வெறுமனே கேட்கணும் அப்படின்னு இதனுடைய இலக்கு என்ன அப்படி எல்லாவற்றையுமே நீங்க வந்து தெரிந்து கொள்வீர்கள். ஸோ அதனால வந்து இந்த 18 நாட்கள் பிரயாணம் என்னும் இது ஒரு யக்னம் மாதிரிதான் நீங்க எல்லாருமே வந்து செய்து கொண்டிருப்பது. இந்த யக்னத்தை வந்து நீங்க பூரணமாக வந்து முடிக்கணும். ஸோ பாதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா டியூ டு சம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிஸ்க்காக கூட நீங்க விட்டு போகிட வேண்டாம். ஸோ அட்லீஸ்ட் யூடியூப்லயாவது நீங்க வந்து பார்த்துக்கணும். பட் யூ ஷுட் கண்டினியூ திஸ் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றதுக்காக தான் வந்தேன் நான். ஸோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பகவத்கீதா நம்ம லைஃப்ல வந்து பகவத்கீதையை நமக்கு பகவான் சொன்னதை வந்து கேட்கறதுக்கு ஒரு அவகாசத்தை வந்து பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க வந்து மென்மேலும் எடுத்துட்டு level 2 level 3ல போயிட்டு நீங்க சீரியஸ் ஸ்டடி பண்றவங்களுக்கு அதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் செப்பரேட் உண்டு. பட் எனக்கு எக்ஸாம் எல்லாம் வேண்டாம், வெறுமனே நான் கேட்டுக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அதற்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா 12th day வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷேர் பண்ணுவாங்க மாதாஜி. அதனால நீங்க எல்லாரும் வந்து அன்னைக்கு கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்பொழுது லைவாவே வந்து டெமோ கொடுப்பாங்க எப்படி நீங்க அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்ட்டு. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து செய்யணும். ஸோ இந்த டெம்பிள் இஸ்கான் ராதா கோவிந்தா பத்தி ஒரு 2 minutes சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஸோ பிரபுஜி NND பிரபுஜி நம்ம பிரபுபாதருக்கு அவருடைய பாதங்களுக்கு நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு பகவானுடைய பாதங்களுக்கு நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நம்ம NND பிரபுஜியுடைய சர்வீஸ் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராமை வந்து நடத்துற வித் ஃபார் ஃப்ரீயா தான் நடத்துறாரு. இங்க சேவை பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீயா தான் சேவை பண்றாங்க. எல்லாருமே ஒரு வாலண்டரி சர்வீஸ் தான். ஸோ எவ்ரி ஒன் இஸ் டூயிங் வாலண்டரி சர்வீஸ் வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ அதனால இந்த அரிய வாய்ப்பை வந்து நீங்க கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே ஒரு பிரார்த்தனையும் வேண்டுகோளுமே. ஸோ யூ வில் பி என்ஜாயிங் திஸ். இந்த கோர்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. இதுல வந்து இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த கோர்ஸ் முடியும் போது நீங்க அழகா புரிஞ்சுப்பீங்க. லைஃப்னா என்ன, நாம என்ன செய்யணும், நமக்கு ஏன் இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுறோம், இந்த உலகத்துல எதுக்கு லோகத்துல நான் எவ்வளவு நல்ல பேர் நல்லவங்க எல்லாம் இருப்பாங்க நம்ம ரிலேட்டிவ்ஸ்லயும் ஃப்ரெண்ட்ஸ்லயும். ஆனா அவங்க நிறைய சிரமங்கள் படுறத நாமளே பார்த்துட்டு இருப்போம். எதுக்கு நல்லவாலாம் இவ்வளவு கஷ்டப்படுறா, எதுக்கு கெட்டவாலாம் இவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம் நமக்கு கேள்வி எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா நம்ம மனசுக்குள்ள. அந்த கேள்விகளுக்கான விடை எல்லாமே நம்ம சுகன்யா மாதாஜி உங்களுக்கு அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ நீங்களும் இந்த தவறாம இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வேண்டுகோளுக்காக தான் நான் இந்த செஷனுக்கு வந்தேன். சோ ஐ திங்க் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா நீங்க அன்மியூட் பண்ணி கேட்கலாம். வித் திஸ் ஐ வில் கன்க்ளூட். ஆக்சுவலி எனி கொஸ்டின்ஸ், யாருக்காவது டவுட் இருந்தா கேட்கலாம். அன்மியூட் பண்ணி கேளுங்க.
மாதாஜி சங்கல்பம் பண்ணிட்டீங்களா? 18 days சங்கல்பம் பண்ணிட்டீங்களா? ஓகே. Any doubts? I think Gayatri Mataji. Any doubts? Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. தண்டோட பிரணாம் மாதாஜி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. இந்த கிளாஸ பத்தின இன்ட்ரோடக்ஷன் மட்டும் என்னன்னா அட்வான்ஸ்டு அப்படின்னு சொல்றீங்க, அப்புறம் பேசிக் பண்ணிட்டு எப்படியும் நம்ம பகவத்கீதை 18 நாட்கள் கண்டிப்பா முடிக்க முடியாது, அது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஆமா. இப்ப இந்த செஷன்ல என்ன இந்த 18 days நடக்கும், அதுக்கப்புறமா என்ன அப்படின்றத வந்து நீங்க முன்கூட்டியே எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்க இன்னும் கொஞ்சம் ஆர்வமா கத்துக்கிறது, ஆர்வமா இருப்போம் அப்படின்றது எனக்கு ஒரு தாட், வேற ஒண்ணும் இல்ல. அதனால என்ன நம்ம 18 நாட்கள்ல என்னென்ன செஷன் கவர் பண்ணுவோம், 18 நாட்கள் அதுக்கப்புறமா நம்ம அட்வான்ஸ் போகும்போது எப்ப அதையும் சொல்லிடுறேன். எக்ஸாம்ஸ் மாதிரி ஏதாவது உண்டா, இல்ல வந்து இந்த 18 நாள் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் எனக்கு ஆக்சுவலி இந்த 18 அத்தியாயங்கள் 18 நாட்கள் 18 நாட்களும் 18 அத்தியாயங்கள் இருக்கும் மாதாஜி. சோ அதுல எல்லாம் சிம்பிள் எம்சி, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். ஈஸியா நீங்க குவிஸ் பண்ணி அங்கேயே நீங்க வந்து குவிஸ்ல முடிச்ச உடனே டவுன்லோட் பண்ணிக்கலாம் சர்டிபிகேட். அங்கேயே வந்து லிங்க் இருக்கும் உங்களுக்கு. அந்த லிங்க் வந்து ஐ திங்க் முன்னாடி வந்து லெவல் 2 போயிடுறது, இப்ப லிங்க் வந்து 12th டேவே வந்து உங்களுக்கு நாங்க தனியா ஷேர் பண்றோம். அதுல வந்து 2 ஆப்ஷன் இருக்கு, அதை வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பக்தி சதாச்சாரன்னு ஒரு ப்ரோக்ராம், பக்தி சாஸ்திரின்னு ப்ரீ பக்தி சாஸ்திரின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. சோ இந்த ப்ரீ பக்தி சாஸ்திரி தான் சீரியஸ் ஸ்டடி, அது லெவல் 2. அந்த லெவல் 2ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து 18 அத்தியாயங்களையும் 18 வாரங்கள் படிப்பீங்க. 2 நாள் இருக்கும் வாரத்துல கோர்ஸ் வந்து. சோ அதாவது 2 hours 4 hours சொல்லி கொடுப்பாங்க. டீடைல்டு ஸ்டடி, ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் டீடைல்டா ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் விளக்கி அதுக்கான வந்து பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திரிக்கு ரெஃபரன்ஸோ இல்ல எக்ஸாம்பிள்ஸோ ஒரு அனாலஜியோ சொல்லி உங்களுக்கு வந்து அருமையா புரிய வைப்பாங்க. சோ அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரீ பக்தி சாஸ்திரி. பக்தி சதாச்சார் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைஷ்ணவ கல்ச்சரை பத்தி தெரிஞ்சுக்கிறது. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் மென்மேலும் படிகள் இருக்கு. அதுல கிருஷ்ணரை பற்றியான தெரிந்து கொள்வது இதெல்லாம் நிறைய இருக்கு. அதனால வந்து நீங்க அந்த என்னால வந்து சீரியஸ் ஸ்டடி பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த கோர்ஸுக்கு நீங்க போகலாம். ஆனா பக்தி சாஸ்திரி பண்றவங்க, ப்ரீ பக்தி சாஸ்திரி பண்றவங்க சதாச்சார் கோர்ஸ் கம்பல்சரியா அட்டென்ட் பண்ணணும். ஏன்னா அவங்களும் அந்த கல்ச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அங்க உட்காந்து கேட்கறது ஒண்ணுதான், கேட்கறதுல ஒன்னும் தவறு இல்லை இல்லைங்களா. சோ லைக் தட் போய் உட்காந்து வாரத்துக்கு ஒரே ஒரு அவர் தான், அதை நீங்க வந்து கேட்கலாம். ப்ரீ பக்தி சாஸ்திரி மட்டும் நீங்க சீரியஸா வந்து பகவத்கீதையை வந்து படிக்கணும். சோ அதாவது ஒவ்வொரு அத்தியாயத்தையுமே படிச்சு ஓப்பன் புக் டெஸ்ட் மாதிரி தான் உட்காந்து அசைன்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுதணும். அது முடிஞ்ச பிறகு லெவல் 3ல உங்களுக்கு வந்து 3 புக்ஸ், ஸ்மால் புக்ஸ் தான் அது. அந்த 3 புக்ஸ் முடிஞ்ச பிறகு பக்தி சாஸ்திரின்ட்டு ஒரு கோர்ஸ் இருக்கு. இந்த 4 புக்கையுமே வந்து ரொம்ப டீட்டெயிலா சொல்லி கொடுப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நீங்க ப்ரீச்சர் லெவலுக்கு போகலாம். நாளைக்கு நீங்களே வந்து பகவத்கீதையை வந்து சொல்லி கொடுக்குற அந்த டீச்சர் ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும் மாதாஜி. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாதனையினுடைய லெவல். ஆனா அதுக்கு வந்து நமக்கு நாம ஜபங்களை பற்றி மாதாஜி சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கோ நாளைக்கோ வந்து அந்த நாம ஜபத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுட்டு சோ இந்த லெவல்ல இருந்து போனாக்கா எத்தனை ரவுண்ட்ஸ் பண்ணணும்ன்றதுலாம் இருக்கு. சோ அந்த மாதிரி எலிவேஷன் போகும்போது நீங்க வந்து யூ கேன் என்டர் இன்டு தட் சாப்டர்ஸ் ஆக்சுவலி. சோ அந்த லெவலுக்கு நீங்க வந்து பண்ணலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஐ என்கரேஜ் எவ்ரிஒன் டு என்ரோல் ஆன் 12th டே. வந்து எல்லாரும் பக்தி சதாச்சார்ல என்ரோல் பண்ணிட்டு நம்ம கல்ச்சர் என்ன அப்படிங்கறதையாவது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நமக்கு கல்ச்சர் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நாம கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது எல்லாருக்குமே நன்மை. அதனால எல்லாருமே நீங்க இப்ப 50 பேர் 52 பேர் இருக்கீங்க. இந்த 50 பேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி சதாச்சார்ல 12ஆம் தேதி கண்டிப்பா வந்து என்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு எக்ஸாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்க வருமனே கேட்கறது மட்டும்தான். அதே வந்து ப்ரீ பக்தி சாஸ்திரி சீரியஸா படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு மாத்திரம் நீங்க தனியா வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு மேண்டேட்டரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து இந்த 18 days ப்ரோக்ராம் முடிச்சு சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறோம். ஒரு ரவுண்ட் அந்த மகாமந்திர ஜபத்தை நீங்க செய்யணும். இதுதான் வந்து கண்டிஷன், வேற எந்த கண்டிஷனும் கிடையாது. இத மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த கோர்ஸை வந்து நல்லபடியா செய்யணும்ட்டு பகவான் கிருஷ்ணர் கிட்ட என்னுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறேன். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஆக்சுவலி. Okay, thank you Mataji. Suganya Mataji, I am leaving. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna. ஷேர் பண்றீங்களா பிரபு?
சோ அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனருடைய கவலை. சோ உங்களுக்கு ஏதாவது கவலை வந்துருச்சா டிவோட்டீஸ்? எக்ஸாம் எல்லாம் சொல்றாங்களே அப்படின்ட்டு. ரொம்ப ஈஸி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நீங்க ஒரு தடவை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா எப்பன்னு அடுத்த இதுக்காக காத்துட்டு இருப்பீங்க. அதுக்கு மட்டும் நான் அஷ்யூரன்ஸ் கொடுக்க முடியும். ஏதோ எக்ஸாம்னு சொல்றாங்களே அப்படின்லாம் பயந்துக்காதீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்மள நினைக்க வைக்கும். சோ அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்க பயப்படாதீங்க. ஜஸ்ட் சும்மா அப்படி கேட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு சின்ன சின்ன குவிஸ் எல்லாம் இப்ப நம்ம பேசுற விஷயத்த பத்தி தான் இருக்கும். அதனால நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். சோ ரொம்ப என்னோ சொல்றாங்களே அப்படின்லாம் நீங்க நினைச்சுக்க வேண்டாம். அவங்க கரெக்டா தான் சொல்றாங்க. அதை நீங்க பின்னாடி புரிஞ்சுப்பீங்க. அந்த 18 நாள் 12 நாள் வரும்போது நீங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. இப்ப நீங்க ஜாலியா நீங்க பகவானை பத்தி நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சோ அர்ஜுன விஷாத யோகம். சோ விஷாத யோகம் அப்படின்னா கவலை. அர்ஜுனர் கவலைப்படுறார். பகவான் கிட்ட நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஏன் கவலைப்படுறாருன்னு நம்மளுக்கு தெரியும். தன்னுடைய சொந்தங்களை எல்லாம் கொல்ல வேண்டி இருக்கிறதே அப்படின்ட்டு. சோ அதனாலதான் கவலையோட பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டார். சோ அடுத்தது பிரபு. இங்க பாருங்க, இந்த சீன் நம்ம பாக்குறோம். ரெண்டு பக்கமும் ரெண்டு படைகள் அணிவகுத்து நிற்கிறது. சரிங்களா? பாண்டவர்களுடைய படை, கௌரவர்களுடைய படை. இது துரியோதனன், இது அர்ஜுனர் இல்லைங்களா? இவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குது, இவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருப்பாங்க. ஒரே சீன் தான், ஆனா வேறு வேறு எதிர்வினைகளாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, இத்தனை பேரை நான் கொல்ல போறேனா, என்னுடைய குருமார்களை, என்னுடைய சகோதரர்களை, சோ இந்த மாதிரி பெரியவங்களை எல்லாம் நான் கொல்ல போறேனா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். சோ கலங்குகிறார். சோ அந்த மாதிரி கம்பேஷன்னால சோ இறக்கப்படுகிறார். ஆனா இங்க துரியோதனன் எதனால கோவப்படுகிறார் அப்படின்னு பின்னாடி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ ஒரே சீன், வேற வேற மாதிரியான வினைகள் நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இதுதான் பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். திருதராஷ்டிரர் யார் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கௌரவர்களுடைய தந்தை இல்லைங்களா? அந்த துரியோதனன், துச்சாதனன் இவங்களுடைய தந்தை. சோ திருதராஷ்டிரர் அப்படின்னாவே அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு சொந்தமில்லாத ஒரு ராஜ்யத்தை அவர் அபகரித்து கொண்டு அரசாட்சி செய்பவர். ராஷ்டிரம் அப்படின்னா ராஜ்யம் இல்லைங்களா? சோ அதுதான் திருத ராஷ்டிரர் அப்படின்னா அதுக்குதான் அர்த்தம். சோ தனக்கு சம்பந்தம் இல்லாத, தனக்கு பாத்தியதை இல்லாத ஒரு சொத்தை நம்ம அபகரிச்சுட்டோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தப்பு இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு நபர் தான் திருதராஷ்டிரர். அவருக்கு இரண்டு கண்களுமே பார்வை கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இங்க உட்கார்ந்து இருக்கிறவர் யார் அப்படின்னா, அவருடைய மந்திரியும் அவருடைய தேரோட்டியும் பர்சனல் செக்ரட்டரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியாக இருக்கிற சஞ்சயன். அவர் வியாசதேவருடைய சீடர். சோ அவர்கிட்ட தான் கேட்கிறார். ஏன் அவர்கிட்ட கேட்கிறார், என்ன கேட்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சஞ்சயன் அப்படிங்கிற இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. அது யார் கொடுத்தது அப்படின்னா, தன்னுடைய குருவான வியாசதேவரின் மூலமாக தூர திருஷ்டி, அதாவது எங்கேயோ நடக்கிறத இங்க உட்கார்ந்துட்டு பார்க்கலாம். வேறொரு இடத்துல உட்கார்ந்துட்டு அங்க என்ன நடக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். நம்ம எப்படி டிவில லைவ் டெலிகாஸ்ட் பார்க்கறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். சோ எங்கேயோ நடக்கிற கிரிக்கெட் மேட்சை நம்ம பாக்குறோமா இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இவர் ஹஸ்தினாபுர அரண்மனையிலே உட்கார்ந்து கொண்டு திருதராஷ்டிரர் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அங்க போர்க்களத்துல, குருச்சேத்திர போர்க்களத்திலே நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் இவர் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்கிறார். அப்படி ஒரு சக்தியை இவர் பெற்றிருக்கிறார் தன்னுடைய குருநாதராகிய வேதவியாசர் மூலமாக. சோ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். மாதாஜி படிங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. ஸ்ரீமத் பகவத் கீதா அத பிரதமோऽध्यायः. அர்ஜுன விஷாத யோகः. த்ருதராஷ்ட்ர உவாச்ச தர்மச்சேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः. மாமகாः பாண்டவாः சைவ கிம அகுர்வத சஞ்சயம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிர உவாச, திருதராஷ்டிர உவாசன்னா அவருக்கு என்ன கேட்கிறார், என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. சோ அந்த போர் நடைபெறுகின்ற இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தர்மக்ஷேத்திரம். அது ஒரு யாரெல்லாம் தர்ம வழியில் நடக்கிறார்களோ அவங்களுக்குதான் வந்து பாசிட்டிவா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணும், அப்படிப்பட்ட ஒரு இடம். சோ சமவேதா யுயுத்சவக மாமகா பாண்டவா சைவ கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்னு கேட்கிறார். கிம் அகுர்வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே? திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார். சோ இந்த கொஸ்டினை எவ்வளவு தப்பா இருக்கு இல்லைங்களா? ஏன் இப்படிப்பட்ட ஒரு கொஸ்டினை கேட்கிறார் அப்படின்னா, அவருடைய திருதராஷ்டிரருடைய ஃபியர்ஃபுல்னஸ் அண்ட் டவுட்ஃபுல்னஸ். சோ தன்னுடைய பிள்ளைகள் ஜெயிப்பார்களா இந்த போரிலே அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா போர் நடக்கின்ற இடம், சோ அது ஒரு தர்மக்ஷேத்திரம். சோ தன்னுடைய பிள்ளைகள் அதர்மவாதிகள் அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சிருக்கு. சோ தன்னுடைய பிள்ளைகள் என்னெல்லாம் தப்பு செஞ்சாலும் அந்த தப்ப வெளியில சொல்லாம அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். சோ அதனாலதான் ஒரு பயம் வந்திருக்கிறது, ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. சோ போரிலே வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற ஒரு பதற்றம். சோ அதனாலதான் என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வரும். சோ என்னுடைய மகன்கள் பாண்டுவின் புதல்வர் எப்படி பிரிச்சு பேசுறாரு பாருங்க. பாண்டு இறந்ததற்கு அப்புறம் அந்த 5 பிள்ளைகளும் வந்து அனாதரவாக நிற்கிறார்கள். இவர்களுடைய ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி? ராயல் ஃபேமிலி. சோ அவங்களுக்கு வந்து எந்த சொத்துக்கோ எதுக்குமே பஞ்சம் கிடையாது, எல்லாமே அளவுக்கு அதிகமாவே இருக்கு. அப்போ இந்த 5 குழந்தைகளை எரேஸ் பண்றதுல அவருக்கு என்ன கஷ்டம் வந்து விட போகிறது? ஆனா எப்படி நடத்துனாங்க அந்த குழந்தைகளை அப்படின்னு பார்த்தோம்னா, சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் வைக்கிறது, அவங்க தங்கி இருக்கிற அரண்மனைக்கு தீ வைக்கிறது, இந்த மாதிரியாக தான் அக்கிரமங்கள் தான் அநியாயங்கள் தான் செய்து கொண்டிருந்தார்கள். அதை என்னைக்காச்சும் அவர் தடுத்தாரா? தன்னுடைய பிள்ளைகளை வந்து கூப்பிட்டு புத்தி சொன்னாரா, இது தப்பு அப்படின்னு சொன்னாரா? இல்லை இல்லைங்களா? சோ அவருக்கு வந்து சுயநலம் ஜாஸ்தி. சோ அவர் எப்படி பிரிச்சு பேசுகிறார்? என்னுடைய மகன்கள் அப்படின்னு பேசுறார். பாண்டுவின் புதல்வர்கள் யாரு? பாண்டு யாரு? தன்னுடைய சகோதரர். அவங்க எல்லாம் சகோதரர்கள் பிள்ளைகள். சோ அவங்களுடைய பிள்ளை. திருதராஷ்டிரர் தன்னுடைய பிள்ளையாக நினைத்திருக்கணும், ஆனா அவருக்கு நினைக்க மனசு வரல. சோ அவ்வளவு சுயநலவாதியாக அவர் வந்து இருந்திருக்கிறார். சோ போர் புரிய விருப்பம் கொண்டு, சோ போர் செய்யறதுக்குன்னு 2 பேரும் வந்து போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். போர்க்களத்துல நின்றுட்டு என்ன செய்வார்கள்? போர் தானே செய்வார்கள். ஆனா இது என்ன ஷாப்பிங் மாலா, இல்ல ஃபுட்பால் கிரவுண்டா, இல்ல கபடி விளையாடுற இடமா? சோ ஏன் அவர் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கிறாருன்னா, பதற்றம், சந்தேகம், பயம், இதனால வந்து குழம்பி போய் இந்த மாதிரி எல்லாம் கேட்கிறார். கிம் அகுர்வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே? மாமகா பாண்டவா சைவ கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்னு கேட்கிறார். சோ என்ன செய்வார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ இந்த குறுகிய மனம் படைத்தவர் இந்த மாதிரியாக பதற்றத்திலே இந்த முதல் ஸ்லோகத்தை சஞ்சயனிடம் கேட்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அடுத்தது பிரபு, தர்மக்ஷேத்ரே. ஏன் வந்து தர்மக்ஷேத்ரே? அது வந்து நம்மளுக்கு தெரியும், அந்த இடத்துல இதுக்கும் முன்னாடி நிறைய போர்கள் நடந்திருக்கு. அந்த போரிலே எல்லாம் யார் தர்ம வழியில் நடந்தார்களோ அவர்கள் தான் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். சோ அதனாலதான் அந்த குருட்சேத்திரத்திற்கு, போர் நடக்கின்ற இடத்திற்கு தர்மக்ஷேத்ரே அப்படிங்கிற பேர் வந்தது. சோ இப்போ நம்ம சவுத் சைட்ல எல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு இல்லைங்களா? நம்ம ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றோம். வீடு கட்ட வேண்டாம், ஒரு வாடகை வீட்டுக்கே குடி போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? அதையெல்லாம் ஃபர்ஸ்ட் நாளே போய் எல்லாம் சுத்தப்படுத்தி கோலம் எல்லாம் போட்டு இல்லைங்களா, அதை வந்து அழகுபடுத்தி நம்ம வந்து அன்னைக்கு பால் காய்ச்சுவோம். மறுநாள் போய் பால் காய்ச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம மத்த எல்லா சாமானெல்லாம் கொண்டு வந்து அடுக்கி எல்லாமே பண்ணுவோம். சோ அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு சகுனம் அப்படிங்கறதா நம்மளுக்கு. அது பால் காய்ச்சறது, பால் பொங்குறது, ஓவர் ஃப்ளோ ஆகுறது இல்லைங்களா? சோ அதுதான் வந்து தர்மக்ஷேத்ரே அப்படின்னு கம்பேர் பண்றாங்க. அங்கே நடக்கின்ற செயல்கள் எல்லாம் நல்ல செயல்களே அப்படின்னு. மாமகா பாண்டவாஸ், இங்க வந்து ஒரு பார்ட்டிஷன், ஒரு ஒரு இது வந்துருது, டிஸ்கிரிமினேஷன் வந்துருது, பாகுபாடு. எப்படி அப்படின்னா, அந்த பாலிலே ஒரு 2 ஸ்பூன் எலுமிச்சம் ஜூஸ் விடுங்களேன், லெமன் ஜூஸ் விட்டா என்ன ஆயிடும்? பால் வந்து திரிஞ்சு கொண்டோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி குறுகிய மனம் படைத்தத இவருனால அந்த இதுல வந்து
பால் வந்து திரிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அதை கம்பேர் பண்றதுக்கு தான் வந்து இந்த பிக்சரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அவருடைய மனசு எப்படிப்பட்டது அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக தான். சரிங்களா? இந்த 2 பிக்சர். இப்ப 3வது பிக்சர் என்ன பண்ணுது? சரி அப்படியே ஆயிடுச்சு, அந்த வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்ப அதுல வந்து நம்ம ரசகுல்லாவா பண்ணிடலாம். பண்ணிட்டு நான் இப்ப அதை வந்து ஒரு பவுல்ல எடுத்து பாலாஜி பிரபுக்கு கொடுக்குறேன். பாலாஜி பிரபு என்ன செய்வார்? என்ன செய்யணும் மாதாஜி இத அப்படின்னு கேட்பாரா, இல்ல கடகடான்னு ஸ்பூனை போட்டு சாப்பிடுவாரா? பாலாஜி பிரபு நீங்க என்ன பண்ணுவீங்க? கடகடான்னு ஸ்பூனை போட்டு சாப்பிடுவீங்க. சாப்பிடுவீங்களா இல்லையா பிரபு? எஸ் மாதாஜி. என்ன செய்யணும்னு கேட்க மாட்டீங்க இல்லையா? உங்களுக்கு தான் கொடுத்ததாக நினைச்சு சாப்பிடுவீங்க. அப்போ போர்க்களத்திலே வந்து கூடி இருக்கின்ற அணிவகுத்து இருக்கிற படைகள் எல்லாமே போர் தானே செய்யும். அப்புறம் எதுக்காக வந்து கிம் மகுர்வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கணும். சோ அதுல இருந்து அவருடைய பதற்றத்தை நாம் வந்து உணர்ந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண பிரபு. 1.3ல நம்ம இங்க பிக்சர் பாக்குறோம். இந்த பிக்சர்ல யார் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா துரோணாச்சாரியார். இவர்தான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் 2 பேர்த்துக்குமே வந்து குலகுரு. சோ வந்து இவர்தான் வந்து அந்த மிலிட்டரி ஆர்ட்ஸ், இந்த போர்க்கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தவர். சோ அவரை பாக்குறாரு துரியோதனன். இந்த பிக்சர் வந்து துரியோதனன் எவ்வளவு கோபமா பாக்குறாரு பாருங்க தன்னுடைய குருவை, இல்லைங்களா? சோ இதுக்கான என்ன ஸ்லோகம், இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். படிங்க மாதாஜி. சஞ்சயோ வாச்ச 1.3 பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் வியூடாம் த்ருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதாம். ஹரே கிருஷ்ணா. என்னுடைய ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களும் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கோபமா சொல்றார். இது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல இல்லைங்களா? இது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு. என்ன சொல்றார்? இந்த துரோணாச்சாரியார் சின்ன வயசுல இருக்கும் போது யாரு கூட படிச்சார்? துருபதன் அப்படிங்கிற ராஜா. 2 பேரும் வந்து கிளாஸ்மேட்ஸ், ஒரே குரு கிட்ட கத்துக்கிட்டவங்க. அப்படி கத்துட்டு வரும்போது அவங்க 2 பேர்த்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருகிறது. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த துருபத மகாராஜா இவரை கொல்வதற்காக ஒரு யாகம் நடத்தி, அந்த யாகத்திலே பிறந்தவர் தான் திருஷ்டத்யும்னன். அந்த திருஷ்டத்யும்னன் தான் இப்போ பாண்டவர்களுடைய படையை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அப்போ என்ன சொல்றார் துரியோதனன், நீங்க வந்து இவர் வந்து தன்னை கொல்வதற்காகத்தான் திருஷ்டத்யும்னனே யாகத்தின் மூலமாக பிறந்திருக்கிறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டா கூட இவர் வந்து அந்த குழந்தைக்கு தன்னுடைய போர்க்கலைகள் அனைத்தையும் வந்து கற்றுத் தருகிறார். எவ்வளவு பரந்த மனப்பான்மை பாருங்க. சரிங்களா? சோ எப்படி இருந்தாலும் நான் சாக போறேன், அவன் கையால செத்துட்டு போறேன் அப்படின்னு வந்து இவரு எல்லா போர்க்கலைகளையுமே அந்த திருஷ்டத்யும்னனுக்கு, துருபத மகாராஜாவனுடைய மகன் எதுக்காக பிறந்திருக்கான் யாகத்துல? இவரை கொள்வதற்காகவே வந்து யாகத்தின் மூலமாக பிறந்திருக்கிறான். சோ அந்த அவனுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தார். இப்போ பாருங்க, நீங்க சொல்லி கொடுத்தீங்கல்ல, அவன் தான் உங்களை எதிர்த்துட்டு வந்து பழைய வந்து பாண்டவர்கள் பக்கம் நின்றுட்டு இருக்கிறான். அதனாலதான் கோபமா பாக்குறார் துரியோதனன். சோ நீங்க சொல்லி கொடுத்தீங்க, உங்களை கொல்றதற்காக ஆப்போசிட் பார்ட்டி கூட சேர்ந்துட்டு இப்ப ரெடியா இருக்கிறான் பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனமான சீடர் துருபத மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சோ உங்களுடைய பெரிய படையை பாருங்க, மகதீன் சமூம் அப்படிங்கிறாரு, மிகப்பெரிய படை அப்படிங்கிறாரு. சோ காட்டுல 12 வருஷம் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு இப்படி ஒரு படையை எப்படி ஏற்பாடு செய்ய முடிந்தது? இது எல்லாமே வந்து ரொம்ப கோவப்படுத்துகிறது துரியோதனை. சோ அதனால தன்னுடைய குருன்னு கூட பார்க்காம அவ்வளவு கோபமாக வந்து அவர் வந்து பேசுகிறார் அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. 1.19 எத்தனை மாதாஜி? 19 படிக்கிறேங்க மாதாஜி. சகோஷோதார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி யதாரயதே நபஸ்ஸ ப்ருதிவீம் சைவ துமுலோவ்யநாதயன்.
பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போகின. சோ இப்ப போர் ஆரம்பிக்க போகிறது. சங்குகள் எல்லாமே முழங்குகிறது. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சங்குகளை முழங்குவார்கள். சோ இங்க தார்தராஷ்டிரானாம் பிரத்யானி பிரியாதரயாத். சோ இவர்களுடைய அந்த பல்வேறு சங்கொலிகள் பகவான் அவருடைய பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்கை எடுத்து ஒலிக்கிறார். சோ அவருடைய சங்கு பேரு பாஞ்சஜன்யம். சோ இது உங்களுடைய குவிஸ்ல கேட்டாலும் கேட்பாங்க. சோ நீங்க அத நோட் பண்ணி வச்சுக்கலாம். சோ அர்ஜுனருடைய சங்கு தேவதத்தம் அப்படிங்கிறது. யுதிஷ்டருடைய சங்கு அனந்த விஜயம் அப்படிங்கிறது. நகுலனுடைய சங்கு சுகோசம் அப்படிங்கிறது. சகாதேவனுக்கு மணி புஷ்பகம், பீமனுக்கு பவுண்ட்ரம். சோ இந்த மாதிரியாக இவங்க சங்குகளை இழுத்து ஒலிக்கும் போது அந்த ஒளி பேரொளியாக பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல இருக்கிற எல்லா பொருளுமே நடுங்குகிறதாம். சோ அப்படிப்பட்ட தெய்வீகமான சங்குகள். அந்த ஒளியை கேட்டவுடனே இந்த கௌரவ படையில இருந்த அனைவருடைய இதயங்களும் சிதறி போகின. ஹிருதயானி வியாதராயர். சோ அவர்களுடைய பதைக்கிறது மனதெல்லாம். சோ அந்த சவுண்ட கேட்ட உடனே அப்படின்னு நமக்கு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இந்த போர்ல பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி அப்படிங்கிறதுக்கு சில நல்ல சகுனங்கள் எல்லாம் தென்படுகிறது. என்ன அது? இது உங்களுக்கு குவிஸ்ல கேட்பாங்க, நீங்க நோட் பண்ணிக்கலாம். சோ தர்மக்ஷேத்ரே, போர் நடக்கின்ற இடம் எப்படிப்பட்டது? தர்மக்ஷேத்ரே. யார் பயஸ் பீப்புளோ, யார் தர்மத்தின் வழி நடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு ஒண்ணு. செகண்ட் தேர். இந்த தேர் அர்ஜுனருக்கு அக்னி தேவனால் பரிசளிக்கப்பட்டது. எந்த திசையில் சென்றாலும் சரி அந்த திசையில் வெற்றியோடு தான் திரும்பும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது இந்த தெய்வீகமான தேர். இப்ப அந்த தேர்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பகவானும் அர்ஜுனரும். சோ அடுத்தது சங்கநாதம். சோ அங்கெல்லாம் சங்கநாதம் பண்ணினாங்க இல்லைங்களா, அவங்க சங்குகளை எடுத்து ஒலித்தார்கள். அது தெய்வீகமான சங்குகள். அந்த சங்குகள் எங்கே ஒலிக்கிறதோ அங்கே வெற்றிதான் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சந்தேகமே கிடையாது. அடுத்தது அர்ஜுனர் கையிலே இருக்கிற காண்டீபம். அந்த காண்டீபம் யாருனால கொடுக்கப்பட்டது, பரிசளிக்கப்பட்டது அப்படின்னா லார்ட் சிவா. சோ பகவான் சிவபெருமானாலே இந்த பசுபதாஸ்திரம் அவருக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. சோ அந்த அர்ஜுனர் எந்த போரிலுமே தோக்கல. சோ இந்த அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர். சோ பாக்யலட்சுமி. சோ பகவான் எங்க இருக்கிறாரோ பகவானுடைய இருதயத்திலே நீங்காமல் இருப்பவர் யார் அப்படின்னா நம்மளுடைய லட்சுமி தாயார். அந்த லட்சுமி தாயார் எப்படிப்பட்டவர்? ஃபார்ச்சூன் இல்லைங்களா, அதிர்ஷ்டலட்சுமி. சோ அவர் எங்க இருக்கிறாரோ அங்கே வெற்றியும் செல்வமும் வலிமையும் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது? அது இன்னொன்னு இருக்கு, ரிஷிகேஷா. ரிஷிகேஷா அப்படின்னா பகவானுக்கு ஒரு பேர். ரிஷிகேஷா அப்படின்னு நம்முடைய புலன்களை வழிநடத்துபவர். சோ இப்ப யார் வழிநடத்திட்டு இருக்கிறார்? அர்ஜுனரை போரிலே தேரோட்டியாக இருந்து வழிநடத்துகிறார். சோ இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது இந்த சுப சகுனங்கள் எல்லாமே நம்மளுக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு, இங்க நம்ம ஒரு பிக்சரை பாக்குறோம். தலையில கை வச்சுக்கிட்டாரு, கண்ணுல கண்ணீர் வருகிறது. கிருஷ்ணர் கிட்ட நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு பகவான் கிட்ட 5 விஷயங்களை சொல்கிறார் அர்ஜுனர். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, இரக்கம். நான் எப்படி இவங்களெல்லாம் கொல்லுவேன், ரொம்ப கம்பேஷன்னால அவர் போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஒன்னொன்னு தனித்தனியா பார்க்கலாம். இன்பமின்மை. சோ எனக்கு என்ன இன்பம் கிடைத்து விட போகிறது, இவங்களெல்லாம் கொன்னுட்டேன்னா எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகிறது இவங்கெல்லாம் இல்லாம அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது பாவச்செயல். போரில இத்தனை பேரை கொன்னா நான் என்னுடைய கைகள் எல்லாம் ரத்தக்கரை படிந்த கைகளாகிவிடும். நான் கில்டி ஃபீலிங்ல நான் செத்து போயிடுவேன். இது பாவம், எனக்கு பாவமே சேரும். அதனால நான் போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்டெசிஷன். அவர்னால என்ன டிசைட் பண்றதுன்னே தெரியல. அதனால இந்த 5 காரணங்களை சொல்லி நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றாரு. போர் புரிய மாட்டேன், என்னை விட்டுடுங்க, நான் போயிடுறேன், நான் எங்காவது காட்டுக்கு போய் நான் தவம் செய்து குலைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம், சொந்த பந்தம் வேண்டாம், எனக்கு செல்வம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், இந்த 5 காரணங்கள் தான் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு.
அதுக்கு என்ன அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு இரக்கம். ஃபர்ஸ்ட் ரீசன் சொன்னாரு. இந்த 5 ரீசனும் நீங்க வந்து மனசுல குறிச்சு வச்சுக்கோங்க, நோட்ல குறிச்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பின்னாடி யூஸ் ஆகும். சோ இரக்கம். சோ இந்த இரக்கத்துல என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி படிக்கிறீங்களா இல்ல நான் படிச்சுக்கிறேன்? படிக்கிறேங்க மாதாஜி. எதுங்க? 28 படிக்கிறேங்க மாதாஜி. திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம வாணி முகஞ்ச பரிசிஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். சோ கிருஷ்ணரே, எனக்கு முன்னாடி அவர் சொன்னார் இல்லைங்களா, படைய தேரை கொண்டு போய் நடுவுல நிறுத்த சொன்னார், இவரும் நிறுத்தினார். சோ அவர் வந்து பாக்குறார், பார்த்துட்டு யாரெல்லாம் நிற்கிறார்கள், தன்னை எதிர்த்து போர் புரிபவர்கள் யார் அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா அங்க வந்து தன்னுடைய சகோதரர்கள், அதாவது கௌரவர்கள் நிற்கிறார்கள், நண்பர்கள் நிற்கிறார்கள், உறவினர்கள் நிற்கிறார்கள், சோ குருமார்கள் நிற்கிறார்கள். சோ இவங்களை எல்லாம் பார்த்த உடனே இவங்களை எல்லாமா நான் கொல்ல போகிறேன், இவங்க மேலேயா நான் அம்பெய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய உடல் அங்கங்கள் எல்லாம் நடுங்குகிறது, வாய் உலர்ந்து போயிருச்சு. சோ அதனால அவர்கள் மேல இரக்கம் கொண்டு பகவான் கிட்ட என்ன சொல்றார், நான் இவங்களை எல்லாம் கொல்ல மாட்டேன், இவங்களை வந்து நான் சாகடிக்க மாட்டேன், என்னை விட்டுடுங்க அப்படின்னு வந்து இரக்கத்தினாலே வந்து அவர் வந்து கேட்கிறார் பகவான் கிட்ட, நான் போர் செய்ய மாட்டேன்னு சொல்றார். அடுத்தது பிரபு. அடுத்தது இன்பமின்மை. இன்பமின்மைன்னு ஒரு ரீசன் சொன்னாரு, செகண்ட் ரீசன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1.31 படிங்க மாதாஜி. மாதாஜி 31. எஸ் எஸ் மேம். நசத்ரேயோனுமி அத்வா ஸ்வஜனமாகவே ஆங்ஷே விஜயம் கிருஷ்ண நச ராஜ்யம் சுகானிஜம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த சொந்தமா உறவினர்களை எல்லாம் நான் கொன்னுட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேக்குறாரு. நம்மளுக்கு எல்லாமே ஒரு விஷயம் நம்ம தெரியும் இல்லைங்களா, நம்ம ஏதாவது ஒரு பொருள் வீட்டுல ஏதாவது வாங்கினா கூட, ஒரு கார் வாங்கணும் என்னன்னாலும் சரி, அதை வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து காமிச்சு அதனால வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது வந்து தப்பு இல்ல, இது வந்து மனிதர்களுடைய இயல்பு. சோ அததான் வந்து இங்க சொல்றார், இவங்களை எல்லாம் நான் கொன்னுட்டேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி ராஜ்யம் கிடைச்சா கூட அதை காமிச்சு சந்தோஷப்படுறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. சோ அதனால இவங்களை எல்லாம் நான் கொள்வதனால எனக்கு எந்த இன்பமும் கிடைக்காது. எனதன்பு கிருஷ்ணரே, இதுல வந்து எனக்கு வெற்றி கிடைத்தாலும் வேண்டாம், எனக்கு ராஜ்யமும் வேண்டாம், எனக்கு இன்பமும் வேண்டாம். நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நசராஜ்யம், நசராஜ்யம் எனக்கு வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், சுகானிச்ச எனக்கு சுகமும் இன்பமும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சோ இன்பமின்மை. சோ இந்த 2 ரீசனும் நம்ம பார்த்துட்டோம். இரக்கம், அவர்களை கொள்வதனால் எனக்கு என்ன வந்து சேரும் அப்படிங்கிறது சொல்றாரு. சோ இரக்கத்தினாலும் இன்பமின்மையினாலும் இவங்களை எல்லாம் கொன்னுட்டேன்னா எனக்கு வந்து இன்பம் கிடைக்காது, அதனால நான் இவங்களை கொல்ல மாட்டேன் அப்படின்னு செகண்ட் ரீசனை சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்க்கலாம். பாவச்செயல். படிங்க மாதாஜி 36. படிக்கிறேன். பாபமேவாஸ்ரயே தஸ்மான் அத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான்னார்கா வயம் அந்தும் தார்த்தராஷ்ட்ரம் ஸ்வபந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் அத்வா சுகினஹ ச்யாம மாதவ. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொள்ளுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும், இதனால் நமக்கென்ன லாபம் அப்படின்னு கேட்கிறாரு. சோ இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னு இந்த சொல்றார் பாத்தீங்களா. இங்க வந்து அக்கிரமக்காரர்கள் 6 வகையானவர்கள். சோ நம்முடைய பகவத்கீதை சொல்கிறது, பாகவதம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா அக்கிரமக்காரர்கள் அடுத்தவர்களுடைய
வீட்டிற்கு தீ வைப்பவர்கள், பிறரை வந்து பாய்சன் கொடுத்து கொள்றவங்க, அடுத்தவர்களுடைய நிலத்தை வந்து அநியாயமாக அபகரித்துக் கொள்பவர்கள், அடுத்தவர்களுடைய செல்வத்தை அபகரிப்பவர்கள், பிறர் அடுத்தவர்களுடைய மனைவியை வந்து சொந்தம் கொண்டாடுபவர்கள், இந்த மாதிரி 6 வகையான அக்கிரமக்காரர்கள் இருக்கிறார்கள். அந்த அக்கிரமக்காரர்களை வந்து விசாரணை கூண்டுக்கே கொண்டு வர வேண்டாம், அவங்களுக்கு நேரடியா மரண தண்டனை கொடுத்து விடலாம் அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆனா இங்க என்ன சொல்றார், இவர்கள் அக்கிரமக்காரர்கள் அப்படின்னு தெரியும், இந்த அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறாரு. சோ சாஸ்திரங்கள் சொல்வது அர்ஜுனனுக்கு தெரியாதா? இவங்க அக்கிரமக்காரர்களை கொள்வதனால் பாவம் வந்து சேராதுன்னு தெரியும். ஆனா அவரை அறியாமையில் ஆழ்த்தி வச்சிருக்கிறார் கிருஷ்ணர் பகவான். சோ அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறார். சோ திருதராஷ்டிரருடைய மகன்களை, நம்முடைய நண்பர்களை கொல்லுவதால் நமக்கு சரியானதல்ல, சோ இது தப்பு, இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். அப்போ இன்னும் கொஞ்சம் மேல போய் என்ன சொல்வாரு, என்னுடைய குருவாகிய பீஷ்ம தேவர் இருக்கிறார், கிருபாச்சாரியார் இருக்கிறார், துரோணாச்சாரியார் இருக்கிறார், தாத்தா பீஷ்மர் இவங்க எல்லாம் இருக்காங்க, நான் இவங்களை எல்லாம் எப்படி வந்து நான் அம்பெய்தி கொள்ள முடியும்? இதனால வந்து எனக்கு பாவம் வந்து சேரும். உங்களுடைய குருவாகிய உங்களுடைய குரு மேல வந்து அம்பெய்தி கொள் அப்படின்னு நீங்க சொன்னா நீங்க செய்வீங்களா பகவானே அப்படின்னு கூட கேட்பார். சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து அவர் வந்து அறியாமையினாலே நிறைய கொஸ்டின்கள் எல்லாம் வந்து கேட்கிறார். சோ அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே சியாம சுன்மாதவ அப்படிங்கிறாரு. சோ எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் நீங்க இல்லைங்களா? பகவான் வந்து அதிர்ஷ்ட தேவதையின் கணவர், லட்சுமி தேவியின் கணவர். அவர் வந்து அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பார். ஆனா நீங்க எனக்கு மட்டும் வந்து இதை கொடுக்கலாமா, அன்பார்ச்சுனேட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ணரே, நம்முடைய சொந்த உறவினர்களை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? அதனால நமக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும், அதனால என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு இந்த கொஸ்டினை வந்து பகவான் கிட்ட கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. குடும்ப பாரம்பரியம். சோ குடும்ப பாரம்பரியத்தை பத்தி என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். படிங்க மாதாஜி. 45 படிக்கிறேங்க. யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபானயஹ தார்தராஸ்மணி ஹன்யோஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத். ஹரே கிருஷ்ணா. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறாரு. சோ அசஸ்திரம் அப்படின்னா பிரபு டிம் ஆகுது ஸ்லைடு பாருங்க. அசஸ்திரம் அப்படின்னா நிராயுதபாணியாக. சோ நம்மளுக்கு எல்லாம் தெரியும் ராமாயணத்திலே என்ன நடந்தது அப்படின்னு. ராமாயணத்திலே ராவணன் வந்து நிராயுதபாணியாக நிற்கும் போது ஸ்ரீ ராமபிரான் என்ன சொல்லி அனுப்பினார், இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பினார். சோ நிராயுதபாணியாக ஒரு நின்று கொண்டிருந்தால் அவன் மேல் வந்து போர் தொடுப்பது கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ நிராயுதபாணியாக நான் நிற்பேன், அவங்க வந்து என்னை கொன்னுட்டு போகட்டும், அப்படி போனா கூட அது வந்து நன்மையை தான் கொடுக்கும், அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனன். சோ யாருமே கொல்லக்கூடாது, அப்படி கொல்லவும் மாட்டாங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி பேசுறாரு. சோ திருதராஷ்டிரனுடைய மகன்கள் என்னை வந்து கொன்று விட்டு போகட்டும், அது எனக்கு நன்மையை கொடுக்கும், நான் அவங்களை வந்து நான் வந்து அண்ணாமுடா நிற்பேன் அப்படிங்கிறாரு. நான் அவங்களை எதிர்த்து போரிட மாட்டேன் அப்படிங்கிறாரு. சோ இதுதான் அசஸ்திரம் அஸ்திரபாணிய அப்படிங்கிறாரு. சோ இந்த ஸ்லோகம் எப்படி குடும்ப பாரம்பரியத்துக்கு சம்பந்தப்படுகிறது அப்படின்னு கேட்டா, ஒரு போர் நடக்கின்ற போது என்ன நடக்கும் அப்படின்னா, குடும்ப தலைவர்கள், பெரியவர்கள், ஆண்கள் இவங்க எல்லாருமே வந்து அந்த போரிலே கலந்து கொள்வார்கள். அந்த போரிலே வந்து நிறைய பேர் வந்து மாண்டு போவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு, இறந்து போவார்கள் போரிலே. அப்போ ஒரு குடும்ப தலைவன் இல்லாத ஒரு குடும்பம் பெரியவர்கள் வழிநடத்துவதற்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. அந்த குடும்பத்து இளைஞர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த குடும்பத்து பெண்களுக்கும் வந்து சுதந்திரம் மிகுந்து விடுகிறது. சோ சுதந்திரம் மிகுந்து விடுகிறதுனால தவறுகள் வந்து நடப்பதற்கு சான்ஸ் நிறைய இருக்கு. சோ அந்த பிள்ளைகளை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லை, அந்த பெண்களை பாதுகாப்பதற்கு ஆள் இல்லை. சோ சுதந்திரம் மிகுந்து அவர்கள் வந்து வேற மாதிரி போகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையற்ற சந்ததிகள் உருவாகின்றன. அந்த தேவையற்ற சந்ததிகளுக்கு பேர் தான் வர்ணசங்கரா அப்படிங்கிறது.
சோ அந்த சந்ததிகள் வந்து பின்னாடி அவர்கள் வந்து நமக்கு வந்து சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதன்படி அவர்கள் வந்து நடக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை. சோ அந்த மாதிரி ஆள் இல்லாததுனால அவர்கள் வந்து மனம் போன போக்கிலே வந்து செயல்படுவார்கள். சோ அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வர்றதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன். அதனால குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அர்ஜுனர் வந்து சொல்றார், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், அதனால நான் இந்த போரை செய்ய விரும்பல, என்னை விட்டுடுங்க அப்படின்னு வந்து கேட்கிறார் பகவான் கிட்ட. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. பிரபு ரொம்ப டிம்மா இருக்கு. சரி பரவாயில்ல. மத்தாஜி புக்க பார்த்து படிச்சிருங்க மத்தாஜி. 46. சஞ்சயுவாச்ச ஏவமுக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்தவுபாவிதே விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்பிக்ன மானசஹம். ஹரி சஞ்சயன் கூறினான். இப்ப வந்து யார் சொல்றாங்க பேசுறாங்க அப்படின்னா சஞ்சயன் எங்க இருக்கிறாரு? அஸ்தினாபுரண அரண்மனையில உட்கார்ந்துகிட்டு திருதராஷ்டிர கிட்ட பேசுறாரு. போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தன்னுடைய வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்திலே அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தில் மூழ்கியுள்ளது. சோ இப்படி எல்லாம் சொல்லிட்டு 5 ரீசன் இதெல்லாம் சொல்லிட்டு வில்லையும் அம்பையும் ஒரு பக்கத்துல போட்டுட்டு ரொம்ப சோகமா வந்து அர்ஜுனன் வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னு திருதராஷ்டிரக்கு வந்து சொல்றார். சோ இருமனம் அவர்னால வந்து டிசைட் பண்ண முடியல. என்ன டிசைட் பண்றது, போர் பண்றதா வேண்டாமா அப்படிங்கறத வந்து டெசிஷன் எடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறார். அவர் சொல்றது எல்லாமே கரெக்டா தானே நம்மளுக்கு தோணுது இல்லைங்களா? 5 ரீசன் சொன்னார். 5 ரீசனுமே வந்து ரொம்ப கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? உங்களுக்கு எல்லாம் என்ன தோணுது டிவோட்டிஸ்? அர்ஜுனன் சொன்ன ரீசன் எல்லாமே கரெக்ட் தானே? யாராவது வந்து தன்னுடைய சகோதரர்கள் மேல வந்து அம்பை இது கொள்ள துணிவார்களா? தன்னுடைய வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய தாத்தா பீஷ்மர், தன்னுடைய குருமார்கள் வந்து துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், இவங்களை எல்லாம் வந்து அம்பை இது கொள்வதற்கு யாராவது துணிவார்களா? அவர் சொல்றது கரெக்ட் தானே? இப்படி தோணுதா உங்களுக்கு? யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்களேன். அர்ஜுனர் சொல்வது சரியா தவறா? சாட்ல போடுங்க இல்ல ரைஸ் ஆன் பண்ணுங்க. சாட்ல பதில் சொல்லுங்க மாதாஜி. அர்ஜுனர் சொல்லுவது சரியா? சாட் ஏபிள் பண்ணுங்க பிரபு. எஸ் கல்பனா மாதாஜி சொல்றாங்க எஸ் அர்ஜுனர் சொல்வது கரெக்ட் அப்படின்றாங்க. சீதா லட்சுமி பிரபு, சுஜாதா பிரஜித் அவங்களும் சொல்றாங்க. அவங்க சொல்லல, ரைஸ் ஹேண்ட் பண்ணிருக்காங்க. 3 பேர் ரைஸ் ஹேண்ட் பண்ணிருக்காங்க. சரின்னு சொல்றாங்க சுதா மாதாஜி. எஸ் நம்மளுக்கு அர்ஜுனர் சொல்வது எல்லாமே சரி அப்படின்னு தோணும். காயத்ரி மாதாஜி சரின்னு சொல்றாங்க. ஓகே கரெக்ட். அப்போ நம்ம வந்து இப்போ நீங்க சரின்னு சொல்றவங்க 18 சாப்டர்ஸ் முடியும் போது அர்ஜுனர் சொன்னதெல்லாம் சரியா அப்படின்னு நான் உங்களை கேட்கிறேன். அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு நான் பார்க்கலாம். பிரேம்குமார் 1 point is wrong மாதாஜி. மாதாஜி அவங்களோட தரப்புல பார்த்தா அது கரெக்டா இருக்கு. அததான் இங்க போக்கஸ் இந்த பாயிண்ட்ல. ஓகே ஓகே உங்களுடைய புரிதல். பீப்பிள் வந்து இததானே செய்வாங்க. அதுக்காக நான் கடைசியில பகவான் சொன்னதுதான் உண்மை. பட் அக்கார்டிங் டு நம்ம நாலேஜுக்கு இதுதான் இப்போதைக்கு சரி. இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து அர்ஜுனர் சொல்றது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்ற எல்லா ரீசனுமே கரெக்ட் தான். யாராவது தன்னுடைய குருவை பார்த்து வந்து அவர் மேல வந்து அம்பெய்ய முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுடைய தாத்தா பீஷ்மர் சின்ன வயசுல அவர் கையை பிடிச்சுதான் வந்து நடக்க பழகி இருப்பார் இல்லைங்களா? அவர் கையை பிடிச்சுதான் எழுத பழகி இருப்பார். ஏன்னா தந்தை கிடையாது.
அவங்கள ரைஸ் பண்ணவங்க யாரு, இந்த 5 குழந்தைகளையும் வந்து யார் வந்து பாதுகாத்து வளர்த்து இருந்தார் அப்படின்னா பீஷ்மாச்சாரியார் தான் இல்லைங்களா. அப்படிப்பட்டவர்கள் துரோணாச்சாரியார். சோ துரோணாச்சாரியாருக்கு அர்ஜுனர் மேல வந்து பயங்கர அபிமானம். அதுவே வந்து துரோதனனுக்கு ரொம்ப பொறாமையா கூட இருக்கும். அப்படிப்பட்டவங்க அவரை பார்த்து அம்பை எய்து கொல்ல முடியும், கொல்லுன்னு பகவான் சொன்னா அது சரியா, அது தப்புதானே அப்படின்னு நமக்கு இப்ப எல்லாம் தோணுது. சரியா, போக போக என்ன தோணுது அப்படின்னு நம்ம வர சாப்டர்ஸ்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு, இப்ப வந்து இதனுடைய முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்திடலாம். இந்த ஃபர்ஸ்ட் இதனுடைய ரீகேப். திருதராஷ்டிரர் வந்து ஃபர்ஸ்ட் விசாரிக்கிறார். எஸ் எஸ் மாதாஜி, காயத்ரி மாதாஜி, தேங்க்யூ. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா கிம் மகுர்வத சஞ்சய அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்துல முக்கியமான வார்த்தை 1.1ல. அடுத்தது துரியோதனுடைய பயம், மகதீம் சமம், மிகப்பெரிய படையை பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த படைகள் எப்படி இவங்களால இவ்வளவு படையை திரட்ட முடிஞ்சது? ஏன்னா நாராயண சேனை, பகவானுடைய நாராயண சேனை எல்லாமே துரியோதன் பக்கத்துலதான் இருக்கு. இந்த கிருஷ்ணர் மட்டும்தான் வந்து பாண்டவர்கள் பக்கம் இருக்கிறாரு. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி அப்படின்னு ஒரே கொஸ்டின் மனசுக்குள்ள. அடுத்து வந்து சங்குகள் முழங்குகிறது. ஹிருதயானி வேதாரயத். சோ கௌரவர்களுடைய நெஞ்சுகள் எல்லாமே வந்து பதைத்து போவது மாதிரி, அந்த வானத்துக்கும் பூமிக்கும் நடுநடுங்கி போகிற மாதிரி அவர்களுடைய சங்குகள் எல்லாமே, தெய்வீகமான சங்குகள் எல்லாமே முழங்குகின்றன. அடுத்தது அர்ஜுனனுடைய கவனிப்பு. சோ தேரை வந்து 2 படைகளுக்கும் நடுவிலே செலுத்த சொல்கிறார். பகவானும் வந்து எப்படி இருக்கிறார் பாருங்க, ஒரு தேரோட்டியாக இருக்கிறார், ஒரு கார் டிரைவர் மாதிரி இருக்கிறார். சோ பகவான் பக்தர்களுக்காக எவ்வளவு தூரம் இறங்கி வருவார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து ரொம்ப மிகப்பெரிய உதாரணம். சோ ரொம்ப அவ்வளவு எளிமையானவர். இப்ப கார் டிரைவரோட வேலை என்னன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. சோ தன்னுடைய ஓனர், தன்னுடைய எஜமானர் இறங்கி வருவதற்கு முன்னாடி இவர் ஃபர்ஸ்ட் இறங்கி வந்து கார் கதவை திறக்கணும் இல்லைங்களா. அப்புறமா காரை வந்து நல்லா துடைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, அந்த மாதிரி காரை வந்து எப்பவுமே பளபளப்பா வச்சிருக்கணும் இல்லைங்களா. அதை சுத்தப்படுத்திட்டே இருக்கணும் இல்லைங்களா. காருக்கு வேண்டியது எல்லாமே செய்யணும் இல்லைங்களா. அதுக்கு கரெக்டா பெட்ரோல் போடுறது, ஆயில் போடுறது, அப்படி எல்லா வேலைகளும். அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து தன்னுடைய பக்தனுக்காக வந்து செய்கிறார் அப்படின்னா அவருடைய கருணை கடல் அவரு இல்லைங்களா. சோ காரணமற்ற கருணைனாலே, பக்தர்கள் மேல இருக்கிற பற்றினாலே, சோ பாசத்தினாலே அவர் வந்து ஒரு தேரோட்டியாக இங்க வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். சோ அப்படிப்பட்ட எளிமையானவர். சோ அவர்கிட்ட வந்து நீங்க வந்து கேக்குறேன், நீங்க வந்து நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க அப்படின்னு கேட்கிறார். அவரும் வந்து அதையே சிரம் மேற்கொண்டு போய் வந்து நிறுத்துறார். அர்ஜுனன் சொல்லிட்டார், எஜமானர் சொல்லிட்டார், அதனால கொண்டு போய் நிறுத்துறார். நிறுத்தணும்னா 2 பக்கம் பாக்குறார். பார்த்தோன்னே அவர் வந்து என்ன ஆயிட்டார், அப்செட் ஆயிட்டார். இவங்க எல்லாமா நான் கொல்ல போறேன், நான் மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காண்டீவம் ஸ்ரம் சதே ஹஸ்தாத், கை நழுவி போகிறது, கீழே போட்டுடுறார். நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு காண்டீவத்தை கீழே விட்டுறார். சோ அர்ஜுனன் போராடாத காரணங்கள், அப்பிரதீகாரம் அசஸ்திரம். சோ வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், சுகம் வேண்டாம், இன்பம் வேண்டாம், அசஸ்திரம். நான் அசஸ்திரம்னா சஸ்திரம். சோ இது வந்து அஸ்திரங்கள் எதுவுமே இல்லாம நான் நிற்பேன், நிராயுதபாணியாக நிற்பேன், அவர்கள் வந்து என்னை கொண்டு விட்டு போகட்டும் அப்படிங்கிறாங்க. சோ இதுதான் வந்து இந்த 46 ஸ்லோகங்கள் 1.46 வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்திருப்போம் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. ஓகே ஓகே மாதாஜி, சீதாலட்சுமி மாதாஜி, ஓகே. சோ இதோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து நம்மளுக்கு முடிவடைகிறது. பிரபு எஸ் மாதாஜி. டாப் ஷேர் பண்ணிக்கோங்க பிரபு. இன்னும் ஏதாவது இருக்கா பிரபு? அவ்வளவுதான் மாதாஜி. ஓகே, நீங்க வந்து அந்த குவிஸ் எப்படி பண்றது அப்படிங்கறத டெமோ காமிச்சிடலாமா? பண்ணிடலாம் மாதாஜி. சாவித்ரி மாதாஜி நீங்க அந்த ஸ்லோகம் சொல்லி முடிச்சிருங்க. ஓகே. ஓம் தஸ்ஸிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்யாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ லீவ் ஆகுற மாதாஜிஸ் எல்லாம் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம். எப்படி குவிஸ் அட்டெண்ட் பண்றது அப்படிங்கறத வந்து நாங்க வந்து பிரபு அவங்க வந்து குழந்தைங்களை பிக் பண்ண போறாங்க. அவங்க போறவங்களை வந்து நீங்க வந்து யூடியூப்ல பாத்துக்க சொல்லுங்க. எப்படி வந்து டெமோ பண்றோம், எப்படி குவிஸ் அட்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கறத டெமோ வந்து நாங்க போன தடவை பண்ணத இப்போ காமிக்கிறோம். நீங்க அதை பாத்துக்கோங்க.
பார்த்து நீங்க அதே மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்யுங்க பிரபு, அதை டெமோ பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம மாதாஜி சொன்ன மாதிரி நம்மளுக்கு இந்த 18 டேஸ்ல வந்து 18 சாப்டருக்கான குவிசஸ் இருக்கும். அது எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். அது எப்படி நம்ம இது பண்றது அப்படின்றத பத்தி பார்ப்போம். நம்ம அதுல எப்படி லாகின் பண்ணி எப்படி குவிஸ் அட்டென்ட் பண்றதுன்றத பத்தி பார்ப்போம். யாராவது ஒரு டிவோட்டி மட்டும் அவங்களோட மெயில் ஐடியும் நேமும் கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா? சேட் பாக்ஸ்ல போடுறீங்களா? அதை வச்சு எப்படி ரிஜிஸ்டர் பண்றதுன்னு நான் சொல்லித்தரேன். நீங்க அப்புறம் மற்ற டிவோட்டிஸ்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. Anybody is ready? முத்துங்கிறவங்க வந்து அவங்க இமெயில் போட்டிருக்காங்க. நேம், உங்களோட ஃபுல் நேம் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். முத்து. ஓகே. முத்தையா. இப்போ நம்ம கூகுள்ல வந்துட்டு iskonmangaluru.com அப்படின்ற இதுதான் நம்மளோட அபிஷியல் வெப்சைட். இப்படி டைப் பண்ணீங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓபன் ஆகும். இதுதான் நம்மளோட அபிஷியல் வெப்சைட். நீங்க ஓபன் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். இதுல பாத்தீங்கன்னா ஹோம் இருக்கும். இதுல ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா குவிசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணீங்கன்னா லெவல் 1ல தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுங்க. அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 டேஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல தமிழ் செலக்ட் பண்ணுங்க. பிரபு, are you there? எஸ் மாதாஜி. என்னோட பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறதுனால மியூட் பண்ணிட்டேன் நான். பேஜும் ஸ்லோவா லோட் ஆகுதுல்ல, அதனால. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் செலக்ட் பண்ணிட்டு இதுல வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். தமிழ்னு செலக்ட் பண்ணீங்கன்னா இப்படி ஒரு ஹோம் பேஜ் வரும் உங்களுக்கு. இதுல ரிஜிஸ்டர் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு இப்போ இதுல வந்துட்டு உங்களோட யூசர் நேம், மெயில் ஐடி, பாஸ்வேர்ட்லாம் கேட்கும். இப்போ நம்ம வந்து முத்தையா அவரோட மெயில் ஐடியை யூஸ் பண்ணி நம்ம லாகின் பண்ணுவோம் அவருக்கு. அதே மாதிரி நீங்க உங்களோட மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட யூசர் நேம், இதுல உங்களோட ஃபுல் நேம் போட்டுக்கோங்க. இப்போ சிலரோட பேர் பாத்தீங்கன்னா சுரேஷ்குமார், சீதா லக்ஷ்மி அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல உங்களோட ஃபுல் நேம் போட்டுக்கோங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் நேம் இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இருக்கும். என்னோட பேர் பாத்தீங்கன்னா இப்போ பாலாஜி. இந்த இடத்துல என்னோட இனிஷியல் நான் போட்டுப்பேன் நான்.
முத்தையா பிரபு, உங்களோட இனிஷியல் என்ன பிரபு? ஓகே, இங்க வந்துட்டு நான் எம்டின்னு போட்டுக்கிறேன் அவரோட மெயில் ஐடியில இருக்க மாதிரியே. இப்போ இந்த கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ல பாத்தீங்கன்னா அவரோட மெயில் ஐடி போட்டு, உங்களோட மெயில் ஐடி போட்டுக்கோங்க. யார் லாகின் பண்ண போறீங்களோ அவங்களோட மெயில் ஐடி. டெம்பரரியா ஏதாவது ஒரு பாஸ்வேர்ட் நீங்களே போட்டு வச்சுக்கோங்க. சாட்ல பின் போட்டுக்கிறார் பிரபு. எஸ் மாதாஜி, பாத்துட்டேன். பிரபு இது டம்மி பாஸ்வேர்ட் தானே? எஸ் மாதாஜி, அவருக்கு சொல்லிடலாம். ஓகே. இப்போ கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ல உங்களோட மெயில் ஐடி போட்டுட்டு இந்த பாஸ்வேர்டு வந்து உங்க எக்காரணத்துக்கு கொண்டு உங்க மெயில் ஐடியோட பாஸ்வேர்ட் கொடுக்காதீங்க. இது டம்மி பாஸ்வேர்டு ஏதாவது கொடுத்துக்கோங்க. இது அதுக்கு கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க எப்பவுமே. அப்புறம் இந்த மாதிரி மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டுட்டு இந்த ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 3 ரேடியோ பட்டன் இருக்கும். ஐ எம் நாட் எ ரோபோ அந்த மாதிரி. அந்த ஐ அலோவ் த வெப்சைட் டு கலெக்ட் அண்ட் ஸ்டோர் த டேட்டா ஐ சப்மிட் த்ரூ திஸ் ஃபார்ம். சென்ட் திஸ் கிரெடினல்ஸ் வயா இமெயில். நீங்க இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களோட ஆன்சர்ஸ் எல்லாமே அங்க சப்மிட் ஆகும். இதை செலக்ட் பண்ணாம நீங்க பண்ணீங்கனாலும் ரிஜிஸ்டர் ஆகாது. ஸோ நீங்க வந்து இது 3த்தையுமே செலக்ட் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா இப்போ இவரோட அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அது எப்படி லாகின் பண்றதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. இதே பேஜ்லயே வந்து லாகின் ஒரு பேஜ், ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல லாகின் போயிட்டு செலக்ட் பண்ணீங்கன்னா இதுதான் நம்மளோட லாகின் பேஜ். இதெல்லாம் அவரோட மெயில் ஐடி போட்டுட்டு டம்மி பாஸ்வேர்ட் போட்டோம் இல்லையா, அது உங்களோட மொபைல்லயோ உங்களோட லேப்டாப்லயோ நீங்க ரிமெம்பர் மீன் கொடுத்துக்கோங்க. ஸோ தட் நீங்க அடுத்த வாட்டி இந்த பேஜில் லாகின் பண்ணும்போது நீங்க திருப்பி அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட வேண்டியிருக்காது. நீங்க மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டுட்டு லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி 2 ஆப்ஷன் வரும். யூ ஆர் கரண்ட்லி லாக்ட் இன் ஆஸ் முத்தையா, கோ டு மை அக்கௌண்ட்ஸ், செலக்ட் கோர்சஸ். இதில் கோ டு மை அக்கௌண்ட்ஸ் போனீங்கன்னா இதில் தெரியும் உங்களோட ப்ரொஃபைல் இதுதான். இப்போ இதில் ஆல் கோர்சஸ் செலக்ட் பண்ணிட்டு இங்க பாத்தீங்கன்னா ஆல் கோர்சஸ்ல போயிட்டு அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days. இதுல வந்து கிட்ஸுக்கு தனியா இருக்கும், அடல்ட்டுக்கு தனியா இருக்கும். இப்போ நம்ம வந்து அடல்ட்ல வந்து இதுதான் அடல்ட்டோடது, அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days லெவல் 1 அப்படின்னு இருக்கும். இதுல வந்து நம்மளுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டா இருக்கோ நீங்க வந்து அதை செலக்ட் பண்ணிக்கலாம். சிலருக்கு இங்கிலீஷ் தான் தெரியும் படிக்கிறதுக்கு, தமிழ் தெரியாது, தமிழ் கேட்க மாட்டேதான் பேச மாட்டேதான் தெரியும்ன்றவங்க வந்து இங்கிலீஷ். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டோ அதை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தமிழ்ல என்ரோல் பண்ணுவோம். என்ரோல் நவ் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதுல பாத்தீங்கன்னா டேக் திஸ் கோர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த டே 0 குவிஸ்ன்னு ஒன்று இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல டே 0 கோர்சஸ்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாங்க இல்லையா மாதாஜி, எப்படி காண்டாக்ட் பண்ணணும், யாரை காண்டாக்ட் பண்ணணும், அந்த மாதிரி எந்த வெப்சைட் மூலயமா நம்ம போகணும் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதை நீங்களே கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இஸ்கானின் அஃபிஷியல் வெப்சைட் எது அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, iskonmangaluru.com https:// அது நீங்க வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே செக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணீங்கன்னா இது கரெக்ட்னா கிரீன் கலர் எரியும், கிரீன் கலர்ல க்ளோ ஆகும். அடுத்து வந்து ஹேவ் யூ சப்ஸ்கிரைப்டு யூடியூப் லிங்க். இப்போ நம்ம வந்து நம்மளோட யூடியூப் இருக்கு, யூடியூப் சேனல் இருக்கு, அதை வந்து நம்ம இல்லை இது எனக்கு தெரியாது அப்படின்னும் போது நீங்க இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா ஆக்சுவலி நீங்க சப்மிட் பண்ணி எஸ்ன்னு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா ஓகே. அது மாதிரி நெக்ஸ்ட்னு அடுத்த ஆப்ஷன்ஸ் வரும். இஸ்கான் ஃபேஸ்புக் பேஜ் ஃபாலோ பண்றீங்களா? எஸ் நான் பண்றேன், அதனால நீங்களும் பண்றீங்கன்னு கொடுத்துட்டேன். நீங்க போயிட்டு அப்புறமா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹேவ் யூ என்ரோல்ட் த குவிஸ்? இப்போ பண்றோம் இல்லையா? எஸ் இப்போ பண்ணியாச்சு. முத்தையா பிரபுவோடது பண்ணியாச்சு. எஸ், அதனால எஸ்.
இந்த மாதிரி நெக்ஸ்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா வந்துட்டு பாடநெறி தொடர்பான பிற கேள்விகள் இருந்தால் யாரை தொடர்பு கொள்ளலாம், அட்மின் காண்டாக்ட் பண்றது, ஜூம் மீட்டிங்ல கேட்கறது, வாலண்டியர் சப்போர்ட் சாட் சப்போர்ட் இருக்கும். இது மூணுத்துலயுமே நீங்க கேட்கலாம். எஸ் பிரபு இத வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்க. நிறைய பேர் क्वेश्चंस கேக்குறதுக்கு தயாரா இருக்காங்க. எஸ் மாதாஜி, எஸ். இதே மாதிரி தான் நீங்க வந்து ஆப்ஷனை செலக்ட் பண்ணனும். நான் இந்த ஒரே ஒரு குவிஸ் மட்டும் முடிச்சிடுறேன் மாதாஜி, ஏன்னா அப்பதான் உங்களுக்கு லாஸ்டா எப்படி நெக்ஸ்ட் இது சாப்டர் போறதுன்னு தெரியும். முடிச்சிடுறேன். e-books are free. உங்களுக்கு e-books எல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஃப்ரீ. எஸ். கோர்ஸ் முடிஞ்ச உடனே இப்போ இந்த இன்னைக்கான டே முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணும். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஆன்லைன் சர்டிபிகேட் வரும் 18 டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம். இந்த 18 டேஸோட குவிஸும் நீங்க கம்ப்ளீட் பண்ண உடனே, நீங்க குவிஸ் முடிஞ்ச உடனே உங்களோட சர்டிபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது முக்கியமான ஆப்ஷன். இது இப்போ ஃபினிஷ் குவிஸ்ன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குவிஸ் கம்ப்ளீட்டடு 9 out of 10 வந்துடும். கிளிக் ஹியர் டு கண்டினியூன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த டேக்கான குவிஸ் போவோம். இது இப்போ சாப்டர் 1க்கான குவிஸ் இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, இதை போயிட்டு நீங்க செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் குவிஸ் கொடுக்க வேண்டியது தான். இந்த ஸ்டார்ட் குவிஸ் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கான சாப்டர் 1ஓட குவிஸ் வரும். நீங்க வந்து லாகின் பண்ணி பண்ணுங்க. இதுல வேற ஏதாவது டவுட் இருந்தா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, இல்ல நாளைக்கு கிளாஸ்ல கூட கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. முத்தையா பிரபு, நீங்க என்னோட நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க பிரபு. உங்களோட லாகின் கிரெடென்ஷியல்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்றேன். வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க ப்ளீஸ். இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா, சப்ஜெக்ட் ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருந்தா மாதாஜி கிட்ட கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ பிரபு. தேங்க் யூ பாலாஜி பிரபு. டிவோட்டீஸ், உங்களுக்கு வந்து ஏதாவது இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, இந்த ஜூம் அந்த டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க பாலாஜி பிரபுவை வந்து கேட்டுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருக்கிறவங்க ரைஸ் ஹேண்ட் பண்ணுங்க. ஒருத்தரா அவர் அன்மியூட் பண்ணுவாரு. யாரோ பிரேம் அப்படிங்கிற பிரபு வந்து ஏதோ கேட்டிருந்தாரு, இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே அன்மியூட் பண்ணலாம் மாதாஜி. நீங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க மாதாஜி. டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது டவுட் இருந்தா அன்மியூட் பண்ணி பேசலாம் மாதாஜி. எல்லாருமே அன்மியூட் பண்ணி பேசலாம். ஹரே கிருஷ்ணா. அவர் சாட்ல ஏதோ போட்டிருந்தாரு. My one question is that Arjunan battled so many wars before Kurukshetra, so he now tells family tradition will broke up if war erupts. Then same thing also applies no that previous wars result where he fought. Your thoughts Mataji? அவர் இது வந்து மிகப்பெரிய போர், பாரத கண்டம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குடைக்கீழ். இப்ப வந்து நம்மள நிறைய கான்டினென்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அத்தனை கான்டினென்ட்ஸும் வந்து ஒரே ஒரு மன்னர் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நடக்கிற போர் தான் இது. சோ இப்ப வந்து 120 நம்மளுடைய மக்கள் தொகை வந்து 120 கோடி இல்லைங்களா. அப்போ அந்த போர்ல வந்து நம்மளுடைய பாதி மக்கள் தொகை வந்து அந்த போரிலே வந்து ஈடுபட்டு இருந்தார்கள். அந்த போரிலே ஈடுபட்டிருக்கும் போது மக்கள் தொகை வந்து ஃபுல்லாவே வந்து சாக போகிறது. அந்த போரிலே பாண்டவர்களை 5 தவிர கௌரவர்களும் சரி பாண்டவர்களும் சரி சாக போகிறார்கள். சோ இது எல்லாமே வந்து இருந்ததுனாலதான் மக்கள் தொகையே காணாம போகுது. சோ அத்தனை பேருமே வந்து அது ஒரு பிரளயம் மாதிரி நடக்க போகிறது. அதனாலதான் வந்து இவ்வளவு பேர் சாக போகிறார்களே அப்படிங்கிறதுனாலதான் வந்து அவர் இந்த போரை வந்து நான் வந்து செய்ய மாட்டேன், இத்தனை பேர் வந்து சாவதற்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட்டுமா மாதாஜி? ஸ்டாப் பண்ணுங்க. நான் ஏதோ சார்ஜர் போட்டு. வேற யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா